definition of happiness is that the link between man and nature shall not be broken. Wishes and greetings to you all. Our days and passes are the providence of our Almighty. Let us start our webinar with prayer. Prayer by Mrs. Fatima Joseph Prasanna, the organizing secretary. Let's place ourselves in the presence of the Lord. Dear loving Father, we thank for your presence among us. Lord, only you truly know what we are setting out to accomplish today. We humbly ask for your blessing and guidance for the program to be a successful one. Our prayer today is that your will be done through this event. Take what we have prepared and multiply our efforts. Steer our intentions to align with your righteous will. Give us the desire to excel in our work with a spirit of joy and enthusiasm. Bless this meeting today, all those present, as well as the lives of those we will encounter afterward. We ask this in the name of Jesus Christ. Amen. Welcome, Advent. It is my pleasure and privilege to welcome our dynamic, enthusiastic personality, Reverend Sister Principal, and our versatile administrator, Reverend Sister Secretary, for this webinar on Last Paradise for our JSF students. First of all, I thank Reverend Sister Secretary and Reverend Sister Principal for providing this platform to carry out this internal webinar to our JSF volunteers. I express my heartfelt welcome to our resource person, Mr. Murugan, Managing Trustee of Medical Educational Social Awareness for People Trust, Periyakulam, for accepting our invitation to share his knowledge in this webinar. Mr. concentrate on skill training on computer, tailoring, handicraft, paramedical course, vermicompost, constructing low-cost building, child labor elimination, healthcare and education. Related to this, MISEP conducts seminars and training programs in partnership with Government of India and with other NGOs. I welcome you, sir. I am very happy to welcome our host technician, Reverend Sister Dr. Josita, the head Department of Computer Science, the organizing secretary, Mrs. Fatima Josephine, and members of JSEP to this webinar. I wholeheartedly welcome the vibrant student participants for this session. Welcome one and all. May I request Reverend Sister Principal to give felicitation. Good afternoon, voice cake da ellarku. Voice cake da. Hello. Cake da. பிரின்சிபல் உங்களை பார்க்கணும்னு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி இப்படி ஒரு பார்வைகள். ஓகே, வணக்கம். ஜெயராஜ் அன்னபாக்கியம் காலேஜ், தேனி டிஸ்ட்ரிக்ட்ல நம்பர் ஒன் காலேஜ், Autonomous College, affiliated to Mother Teresa Women's University, A grade college. இந்த காலேஜில் படிக்கிற உங்களை பாராட்டி, today's topic is Last Paradise. இந்த டாபிக்கை கேட்ட உடனே நான் நினைச்சேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா இப்படி ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லி திருப்பி யோசித்தேன். சார் ரொம்ப அவங்களும் கொடுக்கும்போது இழந்த சொர்க்கத்தை, ஹா சூப்பர் டாபிக். மிஸ்டர் முருகன், உங்களை வந்து ஜெயராஜ் அன்னபாக்கியம் காலேஜ் சார்பா உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பாராட்டுக்கள், நீங்க நல்ல டாபிக் கொடுத்து எங்க பிள்ளைங்களை மோட்டிவேஷன் கொடுக்க போறீங்கன்னு தெரிஞ்சோன்னா உங்களை உண்மையிலே மனதார பாராட்டுகிறோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து நிர்வாகம் பிளஸ் கோஆர்டினேட்டர் டாக்டர் சாந்தி, ஆர்கனைசர் ஃபாத்திமா, மற்ற எல்லா அனைத்து மாணவிகள் சார்பிலும், எங்க செக்ரட்டரி சார்பிலும், என்னுடைய சார்பிலும் நான் உங்களை மனதார பாராட்டுகிறேன். நம்ம நிறைய நேரத்தில் இருக்கோம். நான் இப்பதான் யோசிக்கிறேன், பிள்ளைங்களே எவ்வளவு சுதந்திரத்தை இழந்துட்ட மாதிரி இருக்குது பாத்தீங்களா. கோவிட் 19 ஒரு வார்த்தை எல்லாருக்கும் ஒரு பீதியை கொடுத்து, சோ
டெய்லி கிளம்பி காலேஜுக்கு வர்ற அந்த சுதந்திரம் எல்லாம் போயிருச்சு. எவ்வளவு பேசுவீங்க, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் பேசாதீங்கம்மான்னு, ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காம பேசாம இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது, நான் உங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது, சோ இது எவ்வளவு பெரிய சுதந்திரம், எவ்வளவு பெரிய சொர்க்கம் காலேஜுக்கு வர்றது. ஓகே, ஒரு சின்ன கதையோட நான் அதை பண்ணிடுறேன். ஒரு அம்மா பேசினதுல உள்ளதுதான் எனக்கும் பிடிச்சது. ஒரு கடவுள் வந்து காட்சி கொடுத்து ஒரு 10 பேர்ட்ட கேட்டாங்களாம். என்ன கேட்டாங்களான்னா, உனக்கு என்ன வேணும்பா அதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தவங்க சொன்னா, எனக்கு உலகத்திலேயே நான் தான் செல்வரா இருக்கணும்னு, ஒருத்தர் உலகத்திலேயே நான் தான் பெரிய பதவியா இருக்கணும், உலகத்திலேயே நான் என்கிட்டதான் எல்லாரும் வரணும், இப்படி கண்டினியூஸா கேட்டுட்டு இருந்தாலாம். ஒரு 10வது உள்ள ஒரு ஆள் வந்து கேட்டாரா, எனக்கு மன நிம்மதி மட்டும் இருந்தா போதும்னு. கடவுள் வந்து எல்லாருக்கும் வரிசையா கொடுத்துக்கிட்டே வரனாலாம். கடைசி அந்த 10வது கேட்ட ஒரு ஆள் வந்து மன அமைதி கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையா. அப்போ எல்லாருக்கும் என்னன்னா, ஏ இவன் என்ன இப்படி இருக்கான், எல்லாம் நம்மளுக்கெல்லாம் பொருள் கொடுத்தாரு, இவனுக்கு என்ன கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வேகமா அவங்க பார்த்தாங்களாம். அப்போ அந்த 10வது ஆளுக்கு புரிஞ்சிருச்சு என்னதுன்னா, எனக்கு மன அமைதி கிடைச்சிருச்சின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ஆனா என்னன்னு பாருங்களேன், கிடைச்ச செல்வந்தர்கள் எல்லாம், அதிகாரிகள் எல்லாம், பெற்ற பதவிகள் எல்லாம், எல்லாரும் யார பார்த்தாங்களாம், 10வது ஆளா பார்த்தாங்களாம், பாத்துக்கிட்டே இருந்தாங்களாம். அப்பதான் புரிஞ்சிச்சா, மன நிம்மதி என்பது எதுலையுமே இல்ல, பொருள்ல, அதிகாரத்துல, அதுல, இதுல, நம்ம பெற்றுக்கொண்ட எதுலையுமே இல்ல, நிறைஞ்ச வாழ்வு இருக்கணும், மன அமைதி இருக்கணும். இதுக்குதான் நம்ம வாழ்க்கை. வாழ்க்கை என்பது வேஸ்ட் ஆக்குறதுக்குல, வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, நல்லா வாழ்றதுக்கு. எதை இழந்தோம் அப்படின்னு என்னுடைய பார்வையில நான் பார்க்கிறேன், மனிதத்தை இழந்துட்டோம். அதனால இன்றைக்கு COVID-19 பெற்றோம், அதனால் சீரழிகிறோம். நம்ம மனித குலத்திற்கு நன்மையே செய்யணும், நன்மையே செய்யணும். வாழ்க வளமோடு எல்லாரும் இருக்கணும். இதை அரேஞ்ச் பண்ண டாக்டர் சாந்தி உங்களை பாராட்டுகின்றேன், ஆர்கனைஸ் பண்ணுகின்ற ஃபாத்திமா உங்களை பாராட்டுகிறேன். எல்லாரும் மாணவிகளே, நீங்களும் வாழ்க வளமோடு. சார் முருகன் சார், வாழ்க வளமோடு, நல்ல முறையில கண்டினியூ பண்ணுங்க. ஆல் தி பெஸ்ட். Thank you, sister, for your encouraging speech and your felicitation. May I invite Reverend Sister Secretary to give the felicitation address to our students. Dear students, good evening to you all. I'm very happy to meet you after a long gap. I hope you are all fine. Am I right? So I'm very glad that our college has arranged the webinar on lost paradise. So here, paradise indicates, the rich heritage, the rich custom, the rich culture, the tradition that we have lost. So before the introduction of the technology, before the introduction of the internet, we have enjoyed our culture, our heritage, our custom, and all our tradition. So now we have lost everything. We have missed the joy of social games. We have missed the joy of joy in family. So before the introduction of mobile phone, when we travel, we used to talk with everybody else and we used to share all the eatables, whatever we have. Now we have lost the touch and sense of love, care, concern, and so many things. This COVID-19 has kindled the wick of love, concern, and care towards the poor people. Dear students, you might have realized the meaning of real life. Now you are all confined to the four walls of your homes. I'd like to give one
information that God has created you for His own purpose. So according to His purpose, He will guide you and He will train you for His purpose. So don't get frightened. Don't be afraid. Trust in God. He will do everything according to His will and wish. Only one thing, don't waste your time. Time is precious. God has given enough time to improve your skills. God has given many talents to you. So this is your time to find out what are the talents and skills God has given to you. This is very important. So don't waste your time. So find out your talents in which you can excel. So do the exercise properly. Read good books. Do yoga. Keep your mind and body always be relaxed. Trust in God. That is enough. You need not worry about your future. As Saint John says in his Gospel, chapter 14, 1, do not let your hearts be troubled. Trust in me and trust also in God. So according to his words, you keep on trusting on God. That is enough. God will take care of you. I hope our resource person, Murugan, will enlighten you on this topic, Lost Paradise. Now, it is our duty to get back the paradise that we have lost. Wish you all the best. And at the same time, I appreciate Dr. Mrs. Shanti, who has taken effort to organize this webinar on Lost Paradise, and also the technician, Dr. Sister Joshita, and Mrs. Fatima Josephine for their effort to organize this webinar on Lost Paradise. Thank you. Wish you all the best. வணக்கம் மேடம். மாலை மதிய உணவு ஒன்று அனைவரும் வந்து விட்டாங்க. சந்தோஷமான விஷயம். எனக்கு கேக்குதா மேடம்? ஆ சார், கேக்குது சார். தேங்க் யூ அனைவருக்கும் சார். இந்த இனிய வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஹலோ சார், வாய்ஸ் கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது சார். கேக்குதா மேடம்? ஆ கேக்குது சார். அனைவருக்கும் இந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த வெபினார் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த ஜெயராஜ் அன்னபாக்கிய மகளிர் கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் மற்றும் விரிவாக்கத்துறை நிர்வாகத்தினருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன். எங்களுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாரடைஸ்.
லாஸ்ட் பாரடைஸ் நாம் இழந்த சொர்க்கத்தை எப்படி நம்ம மீட்டெடுப்பது இந்த கோவிட் COVID-19 உடைய பாதிப்பு உள்ள காலத்தில் நாம் இழந்த சொர்க்கத்தை எப்படி மீட்டெடுப்பது என்ற ஒரு சின்ன உரையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கோவிட் அப்படிங்கிறது ஒரு வகையான வைரஸ். அந்த வைரஸ் வந்து சைனாவிலிருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னும் முழுமையாக வந்து கோவிட்டை பற்றி செய்யலை. சரியான ஒரு முடிவை இது வரைக்கும் வெளிவிடலை. ஒவ்வொரு படிகளாக வெளிவிடுவாங்க. இன் ஃபியூச்சரில் வந்து இது கோவிட் எந்த மாதிரி பரவுது, இதனுடைய தாக்கம் என்ன, இதிலிருந்து நம்ம முழுமையாக பாதுகாத்துக்கிறதுக்கு தடுப்பு உபகரணங்கள் என்ன மாதிரி பண்ணலாம், இப்போ தற்சமயம் வந்து ஏற்படுத்துகிற அனைத்து மருத்துவ ஆலோசனைகளும் இங்கே பாதிக்கப்பட்ட நபருடைய ஷேர் பண்ணி அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு அவங்களுடைய பகிர்வை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு திட்டங்களையும் இப்போ கவர்மெண்ட் அரசும் சரி மருத்துவர்களும் சரி கையாண்டுட்டு வராங்க. இன்னும் நமக்கு வந்து முழுமையான அறிவியல் அறிக்கை கோவிட்டை பற்றி நமக்கு கிடைக்கல. இந்த கோவிட் பேண்டமிக் வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உலகமே ஸ்தம்பிடிச்சிருச்சு, எதுவுமே நடக்காம. ஆனாலும் இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து மாணவர்கள் தான் மிகவும் மன அழுத்தத்திற்கு ஆட்பட்டிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஒரு சரியான கால அட்டவணையில் வந்து இன்ன வேலை செய்ய போகிறோம், இல்லை எக்ஸாம் வரப்போகுது, இல்லை காலேஜ் திறக்க போகுதுன்ற ஒரு சரியான தேதி குறிப்பிடாமலும் அவங்களுடைய எக்ஸாமை அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தள்ளி போகிறதுனாலையும் அவங்க சின்ன சின்ன மன உளைச்சலுக்கு ஆளாக வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து இந்த நம்ம ஜென்ரேஷனில் வந்து இந்த நூற்றாண்டில் வந்து 1918 அப்புறம் பெரிய பேரிடவா நம்ம ஸ்பைனிஷ் ப்ளூ அப்படின்ட்டு சொல்லக்கூடிய பெருந்தொற்றுக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த தொற்று தான் பெருசாக வந்து உலகளவில் பேசப்படுது. இதனால் லாக்டவுன் ஆனதுனால பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போடியில் முத ஒரு ஐசோலேஷன் பண்ணி ஃபாரின்லேருந்து வந்தவர் வந்து ஒரு 15 தனிமைப்படுத்தும் போது அவர் தன்னைத்தானே ஸ்ட்ரெஸ் வந்து பிளஸ்ட் ஆகி அவர் டிப்ரெஷன் ஆகி அவர் ஒரு மூதாட்டியை வந்து கடிச்சு வச்சு பெரும் பதட்டத்தை உண்டு பண்ணார். இந்த மாதிரி பதட்டத்தை வந்து உண்டு பண்ணக்கூடாது, நம்மளை நம்மளே எப்படி ஆற்றுதல் படுத்தணும். காரணம் என்னன்னா இப்போ வந்து சோசியல் டிஸ்டன்ஸு அண்ட் ஐசோலேஷன் பீரியடு லாக்டவுன் பீரியடில் வந்து நம்ம மருத்துவரை சந்திக்கணும்னா கூட நம்ம வந்து வெபினார் மூலமாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக தான் போகணும். அதை பற்றி இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து எந்தெந்த சூழ்நிலையில் வந்து நமக்கு ஆட்படுறாங்க, என்ன மாதிரி விளைவுகளை கொண்டு வராங்கன்னு இந்த ஃப்ளோ சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். பெர்சன்ஸ் பிரைமரி அப்ரிசல் அதாவது முதல் கட்ட ஆய்வறிக்கை வந்து செய்கிறாங்க. ஒன்று வந்து பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதாவது வந்து நேர்மறையான ஒரு மன அழுத்தம் வந்து உருவாகுது. நேர்மறையான மன அழுத்தம் என்ன விதையா ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் சடனாக ஆகிறது, அதர்வைஸ் ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்து ஒரு நல்ல லெவலில் ரீச் ஆகிறோம், இல்லை நமக்கு ஒரு ப்ரைஸை வின் பண்ணுறோம், இல்லை நம்ம எதிர்பார்த்த விஷயம் வந்து சடனாக எதிர்பார்த்ததுக்கு மேலே வரும்போது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற இர்ரெலவென்ட் ஸ்ட்ரெஸ் அதாவது நம்மளை சம்மந்தமில்லாத ஸ்ட்ரெஸ். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து கிரிக்கெட் மேட்ச் விளையாண்டுருப்பாங்க, அதை பார்த்து நிறைய பேர் மன உளைச்சல் ஆயிடுறாங்க. இப்போ ரீசெண்டாக என்னுடைய நண்பருடைய அம்மாவுக்கு நான் இர்ரெலவென்ட்டை சொல்ல வரேன். இந்த என்னுடைய மருத்துவர் அவர் அவருடைய அம்மா வந்து சிவகாசி அருப்புக்கோட்டையில் இருக்காங்க. அவங்க இந்த COVID-19 பார்த்து கண்டினியூவாக மொர்டாலிட்டி அதாவது இறப்பு விகிதத்தை பார்த்து நமக்கு வீசிங் இருக்குது, நமக்கு சுகர் இருக்குது, நமக்கு ஹார்ட் வீக்காக இருக்குது, நமக்கு வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு நினச்சே அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. இது வந்து இம்பேக்ட் ஆஃப் லாக்டவுன் அண்டு ஸ்ட்ரெஸ் இர்ரெலவென்ட் ஸ்ட்ரெஸ் அதாவது அவங்க வீட்டில் இதை பற்றி எந்த பாதிப்பும் இல்லாத யாரோ ஒருத்தவங்களுக்கு தொற்று வந்ததை நினச்சி வந்து தன்னைத்தானே வந்து வருத்துக்கிட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து வெளியே சொல்ல முடியாமல் ஷேர் பண்ணாமல் வச்சுருந்ததன் காரணமாக வெளிப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை, அது ஒரு பெரிய இழப்பு. இது வந்து ஒரு மருத்துவருடைய அம்மாவுக்கு நிகழ்ந்த
ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா டேஞ்சரஸ், அதாவது வந்து ஸ்ட்ரெஸ்ல வந்து தன்னைத்தானே வருத்திக்கிறவாங்க, இல்ல பக்கத்துல இருக்கவங்க டேஞ்சரஸ்ங்கிறது பாத்தீங்கன்னா இந்த போடி நிகழ்வை வந்து நம்ம டேஞ்சரஸ் ஸ்ட்ரெஸ்ஸாவே நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா அவர் பாதிச்சது மட்டும் இல்லாம அந்த மூதாட்டியும் பலமான அளவுல சேதப்படுத்திட்டு போயிட்டாரு. அதனுடைய விளைவு என்ன, அந்த மூதாட்டி வந்து இறக்குற தருவாய் போயிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது வந்து டேஞ்சரஸ் ஸ்ட்ரெஸ்னால ஆகுறதுன்னு சொல்றாங்க. செகண்டரி அப்ரைசல் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சஃபிசியன்ட் ரிசோர்ஸ், சஃபிசியன்ட் இன்சஃபிசியன்ட் ரிசோர்ஸ், சஃபிசியன்ஸ் ரிசோர்ஸ், இந்த ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. ரிசோர்ஸ்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய உள்ளூர் வளங்கள் என்ன, லோக்கல்ல என்ன ரிசோர்ஸ் கிடைக்குது. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா உணவு பழக்கம் வழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழக்கூடிய தட்பவெப்பநிலை பூமியினுடைய தட்பழக்கத்தை நமக்கு கொண்டு பயிராக வந்து பயிர் வகைகள் தானியங்கள் இந்த மாதிரி பயிர் செய்யறாங்க. இந்த பயிரெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்களுக்காக மட்டும்தான் இந்த பயிர் பண்ணாங்க. இத வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பயன்படுத்துறோம். இதே இன்சஃபிஷியன்ட் ரிசோர்ஸ்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கலையே நினைச்சு வருத்தப்படுறது. கிடைச்சது போதுன்றது இல்லாம நம்ம வந்து நண்பர்கள் மூலமா ஒரு ஆண்ட்ராய்டு போன் அவங்க வச்சிருக்காங்க, நம்ம ஆர்டினரி போன் வச்சிருக்காங்க. நம்ம ஆர்டினரி போன்ல ஆண்ட்ராய்டு ஃபெசிலிட்டிஸ் இருந்ததுன்னா போதும், அது ஐபோனா இருந்தாலும் சரி ஓப்போவா இருந்தாலும் சரி எந்த வகையான போனாக இருந்தாலும் நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகுதுன்னா அது போதும் அப்படின்னு நினைச்சு நம்மளை நம்மளே ஆற்றுநாள் படுத்தினா மட்டும்தான் இன்சஃபிசியன்ட் ரிசோர்ஸை பொறுத்தளவு நமக்கு போதுமான ஒரு இருப்பிடம் இருக்கா, நமக்கு போதிய உணவு கிடைக்குதா, கல்வி கிடைக்குதா, நமக்கு மருத்துவ வசதி இருக்கா, ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான எந்தெந்த விஷயங்கள் கிடைச்சா போதுமோ அந்த அளவுக்கு இருந்தாலே நம்மளை நம்மளே ஆற்றுப்படுத்தி இன்சஃபிசியன்ட் ரிசோர்ஸ் ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்மளை நம்மளே பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்து பாத்தீங்கன்னா காப்பிங் ஓவர் கம்மிங் ஆஃப் ஸ்ட்ரெஸ், ப்ராப்ளம் ஃபோக்கஸ்டு எமோஷனல் ஃபோக்கஸ்டு, அதாவது ஒரு ஒரு பிரச்சனையில ஃபோக்கஸ் பண்றதும் எமோஷன் ஃபோக்கஸ்டு, அதாவது வந்து உணர்ச்சி வசப்படுறது அது சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து ஃபோக்கஸ் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் நமக்கு வந்து ஒரு ஒரு பணம் வாங்கியிருப்போம், லோன் வாங்கியிருப்போம், ஃபோக்கஸ் ப்ராப்ளம் ஃபோக்கஸ்டுன்னு ஒரு பணம் வாங்கியிருப்போம், பட் நம்மளால கொடுக்க முடியல, அதனால நம்ம வந்து தன்னைத்தானே வருத்துறது இது பண்றது இல்லாம இதுக்கு என்ன தீர்வு, இதை நம்ம எப்படி சொல்யூஷன் பண்ணலாம், அதே நேரத்துல நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு அரசாங்கம் சொல்லும் விஷயங்களுக்கு உட்பட்டு எந்த ஒரு காரியமும் நம்ம பொறுமையா செய்யும் பட்சத்துல வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எமோஷன் ஃபோக்கஸ்டு, அதாவது வந்து உணர்ச்சி வசப்பட்டு இப்ப நமது உறவினரோ இல்ல ஒரு நம்மளை சார்ந்தவங்களோ ஏதாவது பாதிக்கப்படும் போது நம்மள நம்மளே உணர்ச்சி வசப்பட்டு ஸ்ட்ரெஸ் காலாகும் போது அது ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் உருவாகுதுன்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மெத்தட்ஸ் வந்து நிறைய வந்து மனோதத்துவ ரீதியா வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுறதுக்கான சில விஷயங்கள் சொல்றாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ப்ரீத் டீப்லியா வந்து மூச்சு பயிற்சி செய்ய, ஸ்லீப் சவுண்ட்லி, அதாவது நல்ல ஆழமான தூக்கம், எந்த வித சிந்தனையும் இல்லாம நல்ல தூக்கம். அடுத்து ட்ரை மெடிடேஷன், அதாவது வந்து தியானம் பண்றதுக்கு பழகிக்கங்க. சோசியலி பாசிட்டிவ்லி, அதாவது வந்து சமுதாயத்துல வந்து நேர்மறையான எண்ணங்களை நம்ம வந்து அதிகப்படுத்துறது மூலமாகவும் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம இது பண்றோம். அதே மாதிரி உடல் பயிற்சி வந்து தொடர்ந்து செய்து வரும்போதும் இந்த நம்ம மன அழுத்தத்திலிருந்து நம்ம வெளிப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது வந்து மனோதத்துவ அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம காலையில எந்திரிச்ச உடனே காலை கடனை முடிச்சுட்டு ஒரு பேப்பரை எடுத்து நம்ம இன்னைக்கு என்னென்ன வேலை செய்ய போறோம், இந்த வேலை எந்த டயத்துல செஞ்சா வந்து நமக்கு ஆப்டா இருக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா வங்கி பணி வந்து காலையிலேயே செஞ்சு முடிச்சுட்டா நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையையும்
நம்ம வந்து டைம் ஷெட்யூல்டு படி நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், இந்த டைத்துக்குள்ள இந்த வேலையை செய்யறோம், இந்த நேரத்துல இந்த வேலையை செஞ்சாதே கரெக்டா இருக்கும்ன்ற நம்ம ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறோம். ரெண்டாவது, அந்த டயத்துல அந்த பர்டிகுலர் ஒர்க்கை மட்டுமே நம்ம நினைச்சு ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம செய்யக்கூடிய பணியில வந்து முழுமையான ஈடுபாடு வரும், ஒரு மன அமைதி கிடைக்கும். அதே நேரத்துல வந்து நம்மளுக்கு வந்து அந்த நம்ம செய்யக்கூடிய பணியில வந்து 100% இம்பாக்டே அதுல வந்து கண்டிப்பா கிடைக்கும். இது முழுமையா நடைபெறும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் படி பண்ணணும்னா நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஈஸியா தெரியும், ஹாப்பியா இருக்கும், நம்ம ஒர்க் பண்றதுக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கும். எந்த ஒரு நம்ம மகிழ்ச்சியா செய்யும் போது அதனுடைய ரிசல்ட் வந்து 100% நல்ல மேனேஜ்மெண்ட்ல சொல்றாங்க. ரெண்டாவது வந்து டைம் போட்டு நம்ம பண்ணும்போது என்னன்னா, நம்ம ரிலாக்ஸ் பண்றோம், நம்ம ஷெட்யூல் பண்ண ஞாபகம் மறதியோ இல்ல நம்ம செய்யக்கூடிய பணியில ஏதாவது ஓய்வோ இல்லாத அளவுக்கு நம்ம முழுமையான முறையில நம்ம வந்து இந்த வேலையை முடிக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பா வந்து நம்ம அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பண்ணலாம். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒவ்வொரு வழி அதாவது வந்து மைண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு மைண்டு சொல்றாங்க, ஒன்னு ரேண்டம் மைண்டு, இன்னொன்னு வந்து சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்றாங்க. இந்த ரேண்டம் மைண்ட்ல வந்து குழப்பிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும். அப்ப நம்ம டைம் ஃப்ரேம் போட்டு ஒவ்வொரு வேலையா முடிக்கும் போது பாத்தீங்கன்னா, ஒரு கம்ப்யூட்டரோ இல்ல ஒரு லேப்டாப்போ பாத்தீங்கன்னா, இது ஒரு மொபைலே பாத்தீங்கன்னா, நிறைய ப்ரோக்ராம் ஓபன் பண்ணி வச்சுட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னா ஹேங் ஆகும். சிஸ்டமா இருக்கலாம், இல்ல கம்ப்யூட்டரா இருக்கலாம், லேப்டாப், எதா இருந்தாலும் ஒரு 4-5 ப்ரோக்ராம் அட் அ டைம்ல நம்ம ஓபன் பண்ணி வச்சுட்டு ஒர்க் பண்ணும்போது ஹேங் ஆகும். அது மாதிரிதான் நம்ம டைம் ஃப்ரேம் ஒர்க் பண்ணாம இந்த ஒரு ஒர்க்கை பண்ணிட்டு இருக்கும் போதே இன்னொரு ஒர்க்கை பத்தி யோசிக்கிறோம், அந்த ஒர்க் நின்றுச்சு, இதுல பாதி அதுல பாதி நம்ம வந்து கான்சென்ட்ரேட் டைவெர்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, நம்மனால முழுமையான ஒரு பணியை வந்து முழுமையா செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது தொய்வு ஏற்படும், நம்மளுடைய பணியில வந்து தொய்வு ஏற்படும். அதனாலதான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நீங்க டைம் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணும்போது என்ன ஒரு நேர்மறையான எதிர் இது கிடைக்கும்னா, நம்மளுடைய மைண்ட் வந்து ஃப்ரீ ஆயிடும். ஒரு ஒர்க்கு முடிஞ்சு, அப்ப காலையில பேங்க் ஒர்க் முடிஞ்சது, அடுத்து ட்ரெஷரி ஒர்க், அடுத்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க், அடுத்து இந்த சப்ஜெக்ட் ஒர்க், இல்ல காலேஜ் ஒர்க், அட்மினிஸ்ட்ரேஷன், நம்மளுடைய என்ன பணிகள் தடைபட்டுருக்கோ அந்த மாதிரி பணிகளை நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து மனது வந்து ஒரு ரிலாக்ஸாவும் இருக்கும். அதே நேரத்துல நம்ம செய்யக்கூடிய பணிகள் வந்து எந்தவித தொய்வும் இல்லாம நல்ல முறையில முடிஞ்சிடும். அடுத்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷனல் அக்ரிகல்ச்சர், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ட்ரெடிஷனல் அக்ரிகல்ச்சருக்கும் என்னன்னா, நம்ம முந்தைய நமது மூதாதையர்கள் நம்மளுக்கு முந்தையவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தற்சார்மை வேளாண்மை பண்ணாங்க. தற்சார்பு வேளாண்மை அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, தனக்கு தேவையான விஷயங்களை அவங்களுக்கு அவங்களே பரிமாறிக்கொள்றத தற்சார்பு வேளாண்மைன்னு அர்த்தம். அந்த பண்டைய காலத்துல வந்து ஆர்கானிக், அதாவது ஆர்கானிக் மெனியூர், அதாவது கரிம இயற்கையான முறையில சாணம், கோமியம், பூச்சி விரட்டி, பஞ்சகாவியா, அதாவது நம்ம வீட்டுல கிடைக்கிற வேஸ்ட் உணவுப் பொருட்களை எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பழங்காலத்துல பாத்தீங்கன்னா பசுமாடு, எல்லாருமே மாடு வச்சிருப்பாங்க. அந்த மாடு வந்து பால் கறந்தது போக உழவுக்கு வந்து காளை மாடு வச்சிருப்பாங்க. பால் குடிக்கிறதுக்கு வந்து நம்ம பசுமாடு வளர்த்தோம். இந்த பழங்காலத்து இதுல பாத்தீங்கன்னா சீசனல் கிராஃப்ட் வச்சாங்க. உணவு பழக்கம் வந்து நம்ம வந்து பண்றோமோ, இந்த நம்ம தட்பவெப்ப நிலைக்கு என்ன உணவு, நம்ம நெல், இந்த பயிர்கள் உளுந்து, தட்டாம்பயிறு, பாசிப்பருப்பு, இந்த மாதிரி தானியங்கள்லாம் நம்ம வந்து உற்பத்தி பண்ணணும். அந்த பண்டைய காலத்துல என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சு தோட்டத்துக்கு போவாங்க. காலையில 6 மணிக்கு எந்திரிப்பாங்க, வீட்டுக்கு காலை கடனை முடிச்சுட்டு நேராக தோட்டத்துக்கு போயிடுவாங்க, விவசாயம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு மாலை 1-4 மணிக்கு வருவாங்க. வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கீரைக்கட்டு, தன்னை அடுத்த நாள் சமையலுக்கு தேவையான கீரைக்கட்டு, தன்னுடைய தோட்டத்தில் விளையக்கூடிய விளைபொருள்களை எடுத்துட்டு வந்து, வர்ற வழியில இன்னொருத்தவங்க வந்து இவர் வந்து மாங்காய் கொண்டு வருவார், இன்னொருத்தவர் தேங்காய் வச்சிருப்பாரு, கீரை வச்சிருப்பாரு, இவர் மாங்காயை கொடுத்துட்டு கொஞ்சம் கீரையும் கொஞ்சம் தேங்காயும் வாங்கிட்டு, அதாவது பண்டமாற்று முறை மாதிரியாகவும், இல்லை மாங்காய் ஒரு விலைக்கு போட்டு அந்த வித்த காசுல இருந்து வீட்டுக்கு தேவையான இயற்கையான முறையில அவரு வாங்கிட்டு வருவாரு. மாடு ஆடு வச்சிருக்கிறவங்க
அதிகமா வச்சிருக்கவங்கள்ட்ட வந்து பால் வாங்குவாரு, காலை பால் வாங்குவாரு. எல்லா தேவைகளுமே இயற்கையான தண்ணீர், தண்ணீர் வந்து ஃபில்டர் பண்ணாம ஆற்றோடையில கிடைக்கக்கூடிய நீரும் கிணறுல கிடைக்கக்கூடிய தூய நீரும் வந்து கிடைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்குள்ள நிலைமைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தண்ணி வந்து ஒரு லிட்டர் 20 ரூபாய்னு கொடுத்து விலை கொடுத்து வாங்குறோம். ஆக்சிஜன் ஏர்போர்ட்ல போய் நீங்க சர்வதேச விமானமும் சென்னை விமானத்துல பாத்தீங்கன்னா, ஆக்சிஜன் வந்து 1 மணி நேரத்துக்கு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு வந்து 1 மணி நேரத்துக்கு இவ்வளவு ரூபான்னு சொல்லி பணம் போட்டு இப்ப ஆக்சிஜன் பணம் கொடுத்து வாங்குற இயற்கையா ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக இப்ப பணம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். ஆனா பண்டைய முறையில பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில அனைத்துமே கிடைச்சது. ஒரு உதாரணம் நான் சொல்றேன், நம்ம வந்து அதிகமா இப்ப வந்து பிரிசர்வேட் பண்ணப்பட்ட பதப்படுத்தப்பட்ட உணவுகள் தான் அதிகமா உட்கொள்றோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பால், பால் பாக்கெட் பால் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கிராமத்துல இருந்தே பால் சிட்டிக்கு போகுது, கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போகுது. ஆரோக்கியாவா இருக்கட்டும் இல்ல எந்த வித எல்லா பாலுமே பாத்தீங்கன்னா, கிராமத்துல இருந்து பால் பீச்சு கேன்ல சில் பண்ணி குளிரூட்டப்பட்டு வண்டியில எடுத்துட்டு போய் திரும்ப அங்க போய் வெண்ணெய் நெய் உப பொருட்கள், அதாவது நம்ம பண்டையர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தயிரை வந்து பாலை வந்து தயிராக்குவாங்க, தயிரை வந்து மோர் ஆக்குவாங்க, மோர்ல கடைஞ்ச வெண்ணெயை எடுத்து நம்ம நெய்யா உருக்கி அவங்க சேல் பண்ணுவாங்க, வீட்டு தேவைகளுக்கும் பயன்படுத்துவாங்க பழைய காலத்துல. ஆனா இன்றைய கால சூழ்நிலை எப்படி இருக்கு, நம்ம வீட்டு பாலை கறந்துட்டு போய் நகரத்துல அதை சில்டு பண்ணி அதுல வெண்ணெய் எடுத்துட்டு அதுல வந்து சோயாபீன்ஸ் பவுடர் அந்த மாதிரி சில இன்கிரீடியன்ட்டை ஆட் பண்ணி நமக்கு கெட்டியான பால்னு சொல்லி பிரிசர்வேட் ஆட் பண்ண பாலை வந்து திரும்ப நம்ம கிராமத்துக்கு கொண்டு வர்றோம். அப்ப நம்மளோட ரெண்டு விஷயம் வந்து நம்ம பாதிக்கப்படுறோம். ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹெல்த் ரீதியா வந்து நேச்சுரலான மில்க் கிடையாது, இது ஒரு ஆர்டிபிஷியல் பிளஸ் வந்து குளிரூட்டப்பட்ட பதப்படுத்தப்பட்ட உணவு தான் பால், இந்த பால். இது நம்ம பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா நேரடியா வந்து நம்ம வந்து மாட்டுல கறந்த பாலை ஃப்ரெஷ்ஷா வந்து வீட்டுல கொடுப்பாங்க, அதை நம்ம காய்ச்சி உட்கொண்டோம். இதுல வந்து ரெண்டு விஷயம், ஒன்னு இழக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெல்த், ரெண்டாவது வந்து வில்லேஜ்ல கிடைக்கக்கூடிய ரிசோர்ஸை வந்து கார்பரேட் கம்பெனி மாதிரி நகரத்தார்கள் வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க கையில. ஏன்னா நம்மளுடைய விவசாயத்தை வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இன்றைய கால சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனா பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க வேலை செஞ்ச, அவங்க உணவு உற்பத்தி பண்ண, அவங்க ஏற்படுத்தின அனைத்துமே அவங்களே தான், அவங்களே ஏற்படுத்தின உணவு, அவங்க ஏற்படுத்தின பொருளாதாரம், அவங்களுக்கு தேவையான தற்சார்மை இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லாம இதுல நம்ம என்ன செய்யலாம்னா, இன்றைய காலகட்டத்துல இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எஃப்பிஓன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் புதுசா வந்திருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து கிராமத்திலே இருக்காங்க. அப்ப அவங்களுக்காக அரசு என்ன பண்ணா, இந்த கார்பரேட் முதலாளிகள் வந்து சம்பாதிக்க கூடாது, இது ஏழை மக்களும் பிளஸ் வந்து விவசாயிகள் நேரடியா வந்து பயன்பெறணும்னு சொல்லி இப்ப உழவர் உற்பத்தியாளர் கம்பெனின்னு சொல்லி 1000 விவசாயிகள் சேர்ந்து ஒரு உழவர் உற்பத்தியாளர் கம்பெனியை திறந்திருக்காங்க. ஒவ்வொரு பிளாக்லயும் ஒவ்வொரு வட்டார அளவிலையும் ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி அரசு பிளஸ் மாநில அரசு இணைந்து வந்து ஒவ்வொரு கம்பெனி திறக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து திறக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா, நகரத்துக்கு போகாம நம்ம கிராமத்துல இருந்தே நம்ம எல்லாமே பண்ணி கொடுக்கும் போது என்னன்னா, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு வந்து இந்த வேளாண்மையை வந்து நம்ம உற்பத்தி பண்ணலாம். ரெண்டாவது இன்டர்நெட், இப்ப ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் உங்களுக்கு, இந்த ஷேர் பண்றதுல நான் ஹாப்பியா இருக்கேன். இந்த எப்பிஓ மூலமா முதல் நாங்க வந்து ஒரு திங்ஸை பார்க்கணும், இல்ல மிளகு ஏலக்காயை வந்து நாங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா, அந்த ஏலக்காய் நாங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா போடி போவோம், தேவாரம் போவோம், கேரளா கம்பமெட்டு போய் நாங்க போய் ஏலக்காயை பார்த்து விலை விசாரிச்சு அதை பார்த்து சாம்பிள் வாங்கிட்டு அதை எந்த ஊருக்கு நாங்க அனுப்பணுமோ அந்த ஊருக்கு ஒரு பாக்கெட்ல போட்டு கொரியர் அனுப்பிச்சு அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறம் நாங்க எங்களை நாங்கே தயார்படுத்திட்டோம்னு கேட்டீங்கன்னா, லாக்டவுன் பீரியட்ல வந்து நாங்க சப்ளையருக்கு வந்து சொல்லிடுவோம், உங்களுடைய ஏலக்காய் சாம்பிள் ரேட்டை வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். நாங்க வந்து சப்ளையர் பையருக்கு வந்து எங்க அவங்க ஃபார்வேர்ட் ஃபார்மர்ஸ் வந்து ஃபார்வேர்ட் பண்ண அந்த மெசேஜை வந்து பையருக்கு நாங்க ஃபார்வேர்ட் பண்றோம். அந்த பையர்ஸ் பார்த்துட்டு அவங்க கொடுக்குற வந்து கொள்முதல் ஆர்டர் படி வந்து நாங்க வந்து ஆன்லைன்லயே நாங்க பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பேமெண்ட்டை வந்து எங்களுக்கு பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. நாங்க வந்து ஃபார்மர்ஸ்க்கு ஆன்லைன் மூலமாவே டிரான்ஸ்ஃபர் பண்ணதுனால எங்க நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் மட்டுமே வந்து இந்த லாக்டவுன்னால எங்களால பண்ண முடியாம போச்சே தவிர,
எங்களுடைய வியாபாரமோ எங்களுடைய வேலைப்பாடோ எந்த விதத்திலையும் பாதிக்கப்படல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப லேட்டஸ்டா வர்ற டெக்னாலஜியை வந்து நாங்க புகுத்திக்கிட்டோம். எங்களுக்குள்ளே அதை எப்படி அடாப்ட் பண்ற அந்த யுக்தியை கற்றுக்கிட்டு இந்த ஆன்லைன்ல வந்து இ நாம்னு ஒரு வெப்சைட் வந்து இப்போ வந்து கவர்மெண்டே வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விளைய வைக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம ஊர்ல இருந்தே சர்வதேச சந்தையில நம்ம எப்படி விலை கொண்டு போறது அப்படிங்கிற வந்து அந்த டெக்னிக்கை வந்து கவர்மெண்டே வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்காக இ நாம்ன்ற ஒரு திட்டத்தை வந்து நமக்கு வழிவகுத்துருக்காங்க. நம்ம பழங்கால லைஃப் ஸ்டைலே இருக்கலாம், அதே நேரத்துல இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி அடாப்ட் பண்ணும் போது நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், படித்தவர்களுக்கு வேலையும் கிடைக்கும், பொருளாதார ரீதியாகவும் தன்னிறைவு அடைவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஹெல்த் ஸ்பாயில் ஆகும் போது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நம்ம முந்தையர்கள்லாம் நம்ம வீட்டுல நான்வெஜ் சாப்பிடணும்னா கோழி மட்டன் அப்படி வீட்டுக்கு பக்கத்துல போய் வாங்கிட்டு வருவோம். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுது, பிசா பர்கரு கேஎஃப்சி சிக்கன் வேணும், மொறுமொறு சிக்கன் வேணும்னு சொல்லி இளைஞர்கள்லாம் அந்த மாதிரி உணவுகளை துரித ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுகள். ரெண்டாவது வந்து ஹார்மோன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி, நம்ம பிராய்லர் கோழி வந்து சராசரியா 90 நாள் வளரக்கூடிய ஒரு பிராய்லர் கோழியை வந்து நம்ம ஹார்மோன்ஸ் உடைய இன்ஜெக்ஷன் பண்றதுனால 60 நாள்லயே நமக்கு வந்து சீக்கிரம் ஹைபிரிட் சீக்கிரம் வந்துடுது. ஆனா அதை நம்ம உட்கொள்ளும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்களா, நம்மளுடைய உடலுக்குள்ள அந்த கோழி யூஸ் பண்ண ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடலுக்குள்ளயும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அந்த உடலுக்குள்ள போகும்போது என்னன்னா போன் வீக் ஆகுறது, சீக்கிரமே வந்து ஏஜ் ஆகி மோர்டாலிட்டி, அதாவது வாழ்நாள் வந்து குறைய ஆர்ப்பட்டுச்சு. ஆனா பழங்காலத்துல பாத்தீங்கன்னா பயங்கர ஹெல்த்தியா இருந்தாங்க, பயங்கர சக்தியா இருந்தாங்க, இம்யூனிட்டி பவர் அதிகமா இருந்தது. பழங்காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதை எதிர்த்து போராடக்கூடிய பக்குவம் வந்து அந்த உடல் அளவுல இருந்தது, உடல் அளவுல இருந்தது, அதை சந்திக்கக்கூடிய பக்குவம் மன அளவுல இருந்தது. ஆனா இன்னைக்குள்ள உணவு பழக்க வழக்கம், இன்னைக்குள்ள வேலை பழு ஸ்ட்ரெஸ், நிறைய விஷயங்கள்னால என்னன்னு பாத்தீங்கன்னா டயபெட்டிஸ், கேன்சர், உணவு தவறான உணவு பழக்க வழக்கத்தினால பாத்தீங்கன்னா கேன்சர் மாதிரி நிறைய டிசீஸ் வந்து மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்கு. புதியதா புதுசு புதுசா ஒரு வியாதிகள் வந்து பழைய வியாதிகளுக்கு வந்து மருந்துகள் கண்டுபிடிச்சாலும் புது வியாதிகள் வந்துகிட்டே இருக்கு. அதனால நம்மளை நம்மளை பாதுகாத்துக்கிறது, அதாவது நம்ம வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்றதோ இல்லை பக்கத்துல இருக்கவங்களை குறை சொல்றது இல்லாம நம்மளை நம்மளே செல்ஃபா ஹைஜீனிக்காகவும் ஹெல்த்தாகவும் வெல்த்தியாகவும் நம்ம வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம உண்ணக்கூடிய உணவுல உணவு வகைகளை பொறுத்து அதனுடைய தன்மைகளை பொறுத்தே நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூ வந்து மாறும். நம்மளுடைய ஹெல்த் வந்து கரெக்டா இருக்கும்ன்ற பட்சத்துல இந்த மாதிரி டைத்துல நம்ம தைரியமா வீட்டுக்குள்ளேயே அதே நேரத்துல நேர்மறையான எண்ணங்களை நம்ம வந்து வளர்த்துக்கணும். லாக்டவுன் ஆயிடுச்சு, சரி ஓகே, அப்ப இந்த லாக்டவுன் டைம்ல வந்து நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறது, இல்ல நம்ம எப்படி இந்த டைத்துல நம்ம சர்வைவல் பண்றதுக்கு என்ன லூப் ஹோல்டு இருக்கு, அதை நம்ம பயன்படுத்தி இதை எப்படி நம்ம வந்து லாக்டவுன்லயும் நம்மளால சர்வைவல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே ஆன்லைன்ல பண்ணணும் அப்படின்றத இதை கொண்டு வராங்க. இது என்னன்னா, இந்த லாக்டவுன் ஒரு இருந்தாலும் நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்து அடாப்ட் பண்ற சூழ்நிலை, அதாவது தள்ளப்பட்டிருக்கோம், இதை நம்ம இயற்கையாகவே ஏற்றுக்கிட்டோம்னா நல்லாவும் இருக்கும். செல்ஃப் ஹைஜீனிக்கும் ரொம்ப முக்கியம், சோசியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும். அரசு சொல்ற விஷயங்களை வந்து நம்ம ஏத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பட்சத்துல என்னன்னா நம்மளும் சேஃப்டியா இருப்போம், நம்மளை சார்ந்தவங்களும் சேஃப்டியா இருப்போம்னு சொல்லிக்கிறேன். அதாவது இன்னைக்குள்ள காலகட்டத்துல லைஃப் ஸ்டைல்னு பாத்தீங்கன்னா அரசு அதாவது அலுவலக பணிகள் இருக்கு, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மொதல் வந்து பழங்காலத்துல பாத்தீங்கன்னா ஒற்றுமை இருந்தது. ஒற்றுமை மீன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து 10 பேர் கூட்டு குடும்பம் தான் அதிகமாக இருக்கும், ஒரு 10 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க, அவங்க தாயம் விளையாடுவாங்க. தாயம் விளையாடும் போதே என்ன பேசிக்குவாங்கன்னா இன்னைக்கு நடந்த காலையிலிருந்து நிகழ்ந்த நிகழ்வுகள்ல வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிடுவோம், யார்கிட்ட நம்ம குழி நம்மளுடைய உறவினர்கள்ட்ட தாயம் விளையாடும் போதும் இல்ல பல்லாங்குழி விளையாடும் போதும் இல்ல சின்ன பிள்ளைகள் விளையாடும் போது இன்னைக்கு பள்ளியில இந்த மாதிரி நடந்தது, எங்களது கல்லூரியில இந்த மாதிரி நடந்தது, என்னைய ஒரு பையன் அடிச்சிட்டான் இல்ல ஒரு பொண்ணு அடிச்சிருச்சு இல்ல மேடம் இந்த மாதிரி திட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உறவினர்களுக்கு வந்து நம்ம நம்மளுடைய சார்ந்தவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணும் போது என்னன்னா நம்ம மனதில் உள்ள ஸ்ட்ரெஸ் வந்து ரெடியூஸ் ஆகி ட்ரெயின் ஆயிடும். ஆனா அந்த இன்ற உள்ள காலகட்டத்துல நண்பர்களே இல்லாம செல்போன் தான் நண்பர்கள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்களா, தான் பகிர்வுட விஷயத்த தன்மையை பொறுத்து நல்லவர்கள் மட்டும் நம்பிக்கையானவங்க, அதாவது வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க, அதாவது
பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணணும் நம்மளுடைய நல்லதோ கெட்டதோ கஷ்டமோ இன்பமோ துன்பமோ. ஃபர்ஸ்ட் ஷேரிங் வந்து நம்ம வந்து பேரண்ட்ஸ் கிட்ட மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட டிஸ்அட்வான்டேஜை இன்னொருத்தவங்க வந்து அட்வான்டேஜாக எடுத்து நம்மளை டூலாக பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். இரண்டாவது வந்து படிக்கிற இடத்துல கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய விஷயங்களை தயங்காமல் தன்னுடைய ஆசிரியர்கள்ட்ட ஷேர் பண்ணணும். எந்த விஷயமா இருந்தாலும், கல்லூரி சம்மந்தப்பட்ட, படிப்பு சம்மந்தப்பட்ட, இல்லை சில விஷயங்கள் வந்து வீட்டிலேயே சொல்ல முடியாது, சொன்னால் திட்டுவாங்க மேடம், ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஒரு பகிர்வு வந்து சரியான நம்மளை விட விவரமான ஒரு ஆசிரியர்கிட்ட பகிரும் போது மட்டுமே உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்குமே தவிர, உங்க கூட படிக்கிற உங்களுக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க வந்து உங்களுடைய சிந்தனை அளவு தான் இருப்பாங்க. ரேர் கேஸ் வந்து ஒருத்தவங்க விவரமா இருப்பாங்க, ரொம்ப கிளவரா இருப்பாங்க. பட் பாதுகாப்பான பகிர்வு எதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து உங்களுடைய ஆசிரியர்கள் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய பெற்றோர்கள், ரெண்டாவது வந்து உங்களுடைய ஆசிரியர்கள், மூணாவது உங்க கல்லூரி சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள்கிட்ட ஷேர் பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு சரியான தீர்வும் சரியான வழிகாட்டுதலும் தருவாங்க. இந்த இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து போதுமான அளவுக்கு உடற்பயிற்சி கிடையாது. அதாவது வந்து கம்ப்யூட்டரை பார்த்துட்டே இருக்கோம், உட்காந்து ஒர்க் பண்றோம், பிசிக்கலி நம்ம வந்து வேலை பார்க்கறது கிடையாது. ஒன்லி வந்து மூளைக்கும் கைக்கும் வேலையை மட்டும் கொடுத்துடுறோம். அதனால என்னது, சந்தர்ப்பவாத நோய்கள் பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சுகர் மாதிரி வருது, டயபெட்டிஸ் வருது, இது ஹார்ட் அட்டாக் வருது, ஸ்ட்ரோக் வருது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதாவது வந்து உடல் உழைப்பு இல்லாதனால, சரியான உணவு பழக்கம் வழக்கம் இல்லாதனாலையும், மனது ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனாலையும், இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் ஸ்ட்ரோக் வர்றது, ஹார்ட் அட்டாக் வர்றது, டயபெட்டிஸ் வர்றது, இது எல்லாமே வந்து அல்சர் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, உணவு பழக்க வழக்கம், போதிய உடற்பயிற்சி இல்லாதனால வருது. அதாவது இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வும் சார்ந்திருக்கிறோம். நான் நம்மளும் வந்து ஒரு அறிவியல் ரீதியான விஷயங்களை சார்ந்துதான் வாழ முடியக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெதர் இந்த மாதிரி இருக்கும், ஃபோகாஸ், மீன் பிடிக்க போகாதீங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விவசாயத்துல வந்து இந்த அன்னைக்கு வந்து புயல் அறிவிக்கிறாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி ஏற்படக்கூடிய சேதங்கள், அதாவது அறுவடை காலங்கள்ல. இப்ப உதாரணத்துக்கு நெல் அறுவடை பண்ண போறோம், புயல் வரப்போதுன்னா கொஞ்சம் அட்வான்ஸாவே நம்ம அறுவடை பண்ணிடலாம். மாங்காய் எடுக்க போறோம், இந்த டைத்துல மழை பெய்யுதுன்னா பிடிக்காம நம்ம அவாய்ட் பண்ணிடுறது. இப்போ நம்ம உங்களோட வெபினாரில் ஒர்க் பண்ணி பேசிட்டு இருக்கோமே, இதுக்கே வந்து சேட்டலைட்டும் நம்ம மொபைல் ஆண்ட்ராய்டு ஃபோனும் லேப்டாப்பும் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி வாய்ப்புகளே சாத்தியமே கிடையாது. உலகத்தரத்தில் நம்ம வந்து கான்டாக்ட் வச்சுக்கிறது, கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து ரொம்ப முக்கியமான பங்காக வகிக்கிறது. இப்போ உயர்தொரு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து மேக் இன் இந்தியான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உள்ளூர்ல படிச்ச, அதாவது வந்து இப்ப படிச்சுட்டு வெளிநாடு அதிகமா போயிடுறாங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சைனா, ஃபாரின், கொரியா அந்த மாதிரி விஷயங்களை, எலக்ட்ரானிக்ஸ் என்ன சைனாவை பேஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு நாட்டை சார்ந்த நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன் வருங்காலங்கள்ல வந்து அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துலயே உள்ளூர் ரிசோர்ஸ், லோக்கல் ரிசோர்ஸ் என்ன கிடைக்குதோ அங்கேயே உற்பத்தி பண்றதுக்கான அனைத்து வித வேலைகளும் தான் இந்த மேக் இன் இந்தியா வந்து பண்றதுக்கான பணிகளை ஆயத்தம் ஆயிடுச்சு. நம்மள மாதிரி படித்த இளைஞர்களுக்கு நம்ம சொந்த ஊர்லேயே, நம்ம வசிக்கக்கூடிய இடத்துலையோ, அருகாமையில் உள்ள நகரத்திலேயோ இந்த வசதிகள்லாம் ஏற்படுத்துறதுக்கான கட்டமைப்பு ஏற்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து அரசு வந்து முழுமையா ஈடுபட்டு இருக்கு. அதனால லாக்டவுன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல இல்லாம இந்த டயத்துல நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்றது, நம்மளுடைய கல்வியை அப்டேட் பண்றது. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் வந்து புது புது விஷயங்களா வந்துகிட்டு இருக்கு ட்ரெண்டு. இது எஜுகேஷனா இருக்கலாம், டெக்னிக்கலா இருக்கலாம், மார்க்கெட்டிங் இருக்கலாம். நான் சொல்றேன், ஈ நாம்ன்றது பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப காஃபி போர்டுல வந்து ஒரு ஸ்கீம் விட்டுருக்கு, என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துலயே ஒவ்வொரு எஸ்டேட், ஏன் காஃபியை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, காஃபி தோட்டம் இருக்கிற இடத்துல பாதி ஊர்ல வந்து ரோடே கிடையாது,
சாலை வசதியே கிடையாது, நடந்து போவாங்க இல்ல குதிரையில போவாங்க. அந்த காஃபியை வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல சேல் பண்றதுக்கு மத்திய அரசு என்ன இப்ப முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஒவ்வொரு இடத்துல உள்ள காஃபியும் அவங்க எஸ்டேட்லயே வந்து கிடவுன்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு, இந்த காஃபி போர்ட்ல இருந்து மாய்ச்சர் எவ்வளவு இருக்கு, இந்த காஃபி என்ன ரேட் போகும் அப்படின்னு சொல்லி அங்கேயே போட்டோ எல்லாமே அப்டேட் பண்ணி அவங்க வெப்சைட்ல வந்து இதை அப்லோட் பண்ணிடுறாங்க. ஃபாரின்ல வேர்ல்டு வைடா இருக்கிற பையர்ஸ் வந்து, காஃபி பையர்ஸ் வந்து அதை வெப்சைட்ல பார்த்துட்டு, இந்த எங்களுக்கு இவ்வளவு குவான்டிட்டி இந்த வெரைட்டில எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நாலேஜுக்கு நம்ம ஃபார்மர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. வசதி இல்லாத ஃபார்மர்ஸ்க்கு வந்து காஃபி போர்டுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. காஃபி போர்டு வந்து அந்த ஃபார்மர்ஸ்ட இருக்க திங்ஸை வந்து பர்க்யூம் பண்ணி தேவையான இடத்துக்கு சப்ளை பண்ணும் பட்சத்துல நேரடியாக வந்து உலகத்தரம் வாய்ந்த எக்கனாமிக்கு வந்து உலக பொருளாதாரம் வந்து இந்த நேரடியா விவசாயிகளுக்கு போய் சேரும் போது இந்த இடையில இருக்க மிடில்மேன் வந்து எராடிகேட் பண்றாரு. இதனால என்ன ஆகும்னா விவசாயம் வந்து ஊக்குவிக்குது, விவசாயம் வந்து உயர்றதுக்கான வாய்ப்பா வந்து இந்த சேட்டலைட் வந்து இன்னைக்கு வந்து வேளாண்மையில வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சேட்டலைட்டு ரொம்ப முக்கியமா இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்களை நம்ம வளர்க்கணும். எந்த ஒரு விஷயமே வந்து இப்ப அரசு வந்து ஒரு சட்டம் போடுது, என்ன சொல்லுது, பக்கத்துல வந்து லாக்டவுன் டைம்ல வந்து வீட்டை விட்டு வெளியேறாதீங்க, அன்னெசரியா வெளியே போகும்போது மாஸ்க் போட்டு போங்க, ஹைஜீனிக்கா இருங்க அப்படின்னு சொல்றோம். அதாவது வந்து லாக்டவுன் பீரியட்லதான் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்டோ இல்ல இவங்களே வந்து ஹைஜீனிக்கா இருங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்க தொண்டு நிறுவனம் மூலமா வாஸ்னு ஒரு ப்ரோக்ராமே இருக்கு, வாஸ் WASH வாஷ்ன்னு சொல்லி ஒரு நிறுவனமே வந்து கைகால் கழுவி சுத்தமா செல்ஃப் ஹைஜீனிக்கா இருக்கிறதுக்காகவே வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. நெதர்லாந்து பேஸ்டு அந்த கம்பெனி ஆர்கனைசேஷன், நாட் கம்பெனி அது, ஆர்கனைசேஷன் ஒரு நிறுவனம், ஒரு தொண்டு நிறுவனம். அவங்க எதுக்காக பணம் கொடுக்குறாங்கன்னா ஹைஜீனிக், சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவணும், காலையில எந்திரிச்ச உடனே கை கழுவணும், நைட்டு வீட்டுக்குள்ள போகும்போது கை கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போகணுன்றத பேசிக்காவே இப்பன்னு இல்லை, எப்பயுமே வந்து நம்ம சோசியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும், மாஸ்க் வியர் பண்ணணும். நம்ம பொல்யூஷன் வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா சென்னை மாதிரி சிட்டில எல்லாம் நம்ம பெரியகுளத்துலேருந்து சென்னையில போய் இறங்கின உடனே பயங்கரமா வாமா வேர்த்துடும், அங்க அவ்வளோ வந்து புகை ஸ்மோக் எஃபெக்டானால புகையின் காரணமா வந்து அதிகமான வெப்பமே அதிகமா டெம்பரேச்சரா இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம மாஸ்க் வியர் பண்ணும்போது நம்ம ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கலாம். மாஸ்க், சோசியல் டிஸ்டன்ஸ், கேன்வாஸ் பண்றது இதெல்லாம் நமக்காக பண்றாங்க. எந்த ஒரு விஷயமே வந்து நேர்மறையா எடுத்துக்கிட்டோம்னா இதுல நம்ம வந்து சக்சஸ் பண்ணலாம். எப்பவுமே நம்ம நேர்மறை எண்ணங்கள் வந்து பாசிட்டிவ், அதாவது நேர்மறையான எண்ணங்கள் மட்டும்தான் நம்மளை வந்து வழி நடத்தி போகும். நேர்மையான, அதாவது வந்து சோசியல் அரசு துறையா இருந்தாலும் சரி, அது நம்ம தனியார் பணியாளராக இருந்தால், நேர்மறையான எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் உயர முடியும். ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு கொரியர் கம்பெனிக்கு இன்டர்வியூ பண்ணாங்க, இது நடந்த விஷயம், நாங்கள் உட்கார்ந்துருந்தேன். ரெண்டு பேர் கொரியர் கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணும்போது அந்த மேனேஜர் கேட்குறாரு, ஏன்பா இந்த அட்ரஸ் தெரியுமான்னு கேட்குறாரு ரெண்டு பேர்கிட்டையும். ஒருத்தவர் சொல்கிறாரு எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தவர் சொல்கிறாரு கொடுங்க சார் நான் வேணா விசாரித்து பார்த்து கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாரு. தெரியாதுன்னு சொல்றவரை நிப்பாட்டி வேண்டாம் நீ போயிட்டு வாப்பா வீட்டுக்குன்னு சொல்லிட்டாரு. கொடுங்க சார் நான் விசாரிக்கிறேன்னு சொல்றவருக்கு வந்து வேலை கொடுத்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து எதிர்மறையான தன்னால முடியுன்ற நம்பிக்கை இருக்கு. முடியாதுன்னு நம்ம தெரியாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டோம்னா அடுத்து வந்து கண்டினியூட்டி இல்லாமல் போயிடுது. இப்ப நேர்மறையான எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு வந்து இயற்கையாவே வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து சக்சஸ்ஃபுல்லுங்கிறது கண்டிப்பா தன்னை தேடி வருங்கிறது எங்களால எங்க நிறுவனம் மூலமா எங்களுடைய சொந்த அனுபவம் சொல்றோம். இந்த வாழக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்மள இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை எப்படி சர்வைவல் பண்றதுங்கிறத லாஸ்ட் பேரடைஸ்ன்றுடைய தலைப்பினுடைய சாராம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து உங்க நண்பரை பார்க்காம இருந்திருப்பீங்க, பேசாம இருந்திருப்பீங்க. அப்ப இவங்களெல்லாம் நம்ம வந்து நம்ம இன்டர்நெட்டு வெபினாரோ இல்ல வாட்ஸ்அப் வீடியோ குரூப்போ இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இழந்த நட்புகள் வந்து கிடைக்குது. நம்ம இழந்த பொருளாதாரம், நம்ம பொருளாதாரங்கிறது வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஆன்லைன் மூலமா பாத்தீங்கன்னா நம்ம இழந்த பொருளாதார வியாபாரத்தை வந்து நம்ம முன்னெடுத்துறோம். இந்த லாக்டவுன் பீரியட்லயும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அரசுகள் நிறைய செய்யறாங்க. இந்த
இழந்த லாக்டவுன்னால என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொந்தங்கள், அதாவது வந்து நம்ம பணி சுமையின் காரணமா பாத்தீங்கன்னா நிறைய நம்ம ஷேர் பண்ணாமே இருப்போம். ரிலேட்டிவ், அம்மா அப்பா அண்ணன் தங்கி தம்பி உறவு ரீதியா வந்து நம்ம எந்த விஷயம் ஷேர் பண்ணாம இருப்போம், இல்ல அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணாம இருப்போம். அம்மா சாப்பிட்டாங்களா, அப்பா சாப்பிட்டாங்களா, அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, பொருளாதார ரீதியாவும் உடல்நிலை ரீதியாவும்ன்ற விஷயங்களை நம்ம நேருக்கு நேரா நம்ம பிறந்ததுல இருந்து விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இவ்வளவு நாள் இவ்வளவு வீட்டுக்குள்ள வந்து நம்ம இருக்கிறதுங்கிறது இந்த டைம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச அளவு. அப்ப நம்ம இந்த டயத்துலயும் நம்ம எந்த மாதிரி விஷயங்களை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம நம்மளை எக்யூப் பண்ணி தயார்படுத்திக்கிறது, இந்த சூழ்நிலையில நீங்க தயார்படுத்திட்டீங்கன்னா எந்த காலகட்டத்திலையும் உங்களை வந்து எந்த விஷயமும் பாதிக்காது. இது இது வந்து நீங்க பாசிட்டிவா எடுத்து வச்சு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வச்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆயிருக்குன்றது என்னுடைய கருத்து. Thank you, sir, for your energetic, motivational, real-life picture of today's citizens of India. What to do, what not to do is crystal clearly discussed. Really thought-provoking speech, sir. Now, it's question session. Students have asked questions. Please tell about time management, sir. Can you hear me, sir? Yes, ma'am. Okay, sir. Little bit explanation students are in need, I think. So, time okay, management, but konja solunga sir students ku inna konja elaborate va venuma on the slide. Time management ma'am. Time management konja inna konja solrenga. Sorry, ma'am. Time management. Time management. டைம் மேனேஜ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை மேடம். இப்ப நம்ம வந்து ஒரு வேலையை வந்து முதல் காலையில எந்திரிச்சு நம்ம காலை கடனை முடிச்ச உடனே ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கணும். எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு பணியா முதல் லிஸ்ட் அவுட் பண்ணணும். நம்ம இன்னைக்கு என்னென்ன பணிகள் செய்ய வேணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு டைம் ஃப்ரேம் இருக்கு மேடம். இப்ப நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றோம்னா இந்த சப்ஜெக்ட் இந்த நாளைக்குள்ள நம்ம முடிக்கணும்ன்ற ஒரு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணணும். அதை சார்ட் மாதிரி போட்டு ஒட்டிக்கிறணும். சிவில் சர்வீஸ், என்னுடைய அனுபவத்தை ஒரு சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க, அதாவது குடிமையியல் தேர்வுக்காக தயாராகுங்க, தன்னைத்தானே இப்ப தயார்படுத்திக்குவாங்க. டெல்லியில வந்து சிறப்பு பயிற்சி எல்லாம் நிறைய பயிற்சி மையங்கள்லாம் இருக்கு. அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த சக்சஸ் ஆகுன அந்த ரேங்க் ஹோல்டர்ஸ் உடைய போட்டோ வந்து சார்ட்ல வந்து ஒட்டி வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே அவங்க மூஞ்சிலேயே முழிப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்கள பார்த்த உடனே தன்னைத்தானே இன்ஸ்பிரேஷன் ஆயிக்கிடுவாங்க. அவங்க வின் பண்ணிட்டாங்க, நம்மளும் அதே மாதிரி ரேங்க் ஹோல்டர் ஆகணும். அது மாதிரி டைம் ஃப்ரேமும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கு தகுந்தாற் போல டைம் ஃப்ரேம் பண்ணணும் மேடம். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு வந்து பேங்க் ஒர்க் இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருக்கு. ஒரு எங்களுடைய இதை செக்டரை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருக்கு, பேங்க் ஒர்க் இருக்கு, அபிஷியலா வந்து ஒரு இதுல வந்து பெட்டிஷன் கொடுக்கணும், இல்ல ஒரு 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 சலான் கட்டணும், இல்ல என்ன சொல்றது ஒரு ஒரு இன்டர்நெட் பே பண்ணணும், ஃபோன் பில் பே பண்ணணும், இந்த மாதிரி ஒன்னொன்னு வேலைகளை வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுட்டு டாக்டரை மீட் பண்ணணும், இல்ல ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்றோம், இன்னைக்கு இந்த ஒர்க் பண்ண போறோம் அப்படின்ற நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு ஒர்க்கும் முடிஞ்ச உடனே டிக் அடிக்கணும். டிக் அடிக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு நாமே ரெகுலரைஸ் பண்ணிக்கிருவோம். நம்ம மிஸ் பண்ண காரியங்களை வந்து தவறாமல் மிஸ் ஆகாம நம்ம பணியை முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாயிருக்கும். இப்ப பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு என்ன நான் சொல்ல விரும்புறேன்னா தாம் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் வைஸ் வந்து நம்ம மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணாம நம்ம ப்ரொஃபசர்ஸ் நம்ம பேரண்ட்ஸ் என்ன நமக்காக எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அப்ப அவங்களுக்கு நல்ல விதமா எந்த அளவுக்கு ரேங்க் பண்ணி கொடுக்கணும். மேடம் பேசும்போது சொன்னாங்க நம்பர் ஒன்னு, அதுல வந்து சந்தேகமே எல்லா அளவும் கிடையாது. காரணம் என்னன்னா ஜேசி காலேஜ் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நான் இந்த ஊருன்றதுனால அங்க படிக்கிறவங்களும் சரி அங்க பணியாற்றுறவங்களும் சரி முடிச்சவங்களும் சரி இன்னைக்கு வரைக்கும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து இவங்க யாருமே குறை சொல்ல முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு தங்க ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த கல்லூரி கொடுத்துருக்கு. இந்த கல்லூரியில படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க உங்க பேரண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல என்ன சப்ஜெக்ட நம்ம எவ்வளவு நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடியும், என்ன மாதிரி டவுட் இருக்கு அப்படின்னு நீங்க தனியா பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுட்டு வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம பேராசிரியர்களை சந்திக்கும் போது வாய்ப்பு கிடைக்கும் போது
நம்ம அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டைம் ஃப்ரேம்ன்றது ஒன்றும் இல்லை மேடம். நம்மளுடைய பணியை விரிவாக வந்து சார்ட் பண்ணிக்கிறது ஒன்று ரெண்டு மூணுன்னு நம்ம வந்து பட்டியலிடுறோம். அந்த பட்டியல் இட்டதில் எந்த வேலையை எந்த டைம்ல பண்ணி முடிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேங்கிங், பேங்க் வந்து 3 மணி வரைக்கும் இருக்கும், சம் பேங்க் வந்து 1 மணி வரைக்கும் இருக்கும். ரெண்டா வந்து ஒரு இபி பில்லு வந்து இந்த டேட்டுக்குள்ள நம்ம பே பண்ணி ஆகணும். ஒரு எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு, காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கு, இல்லை ஒரு ஆன்லைன் கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் ஒரு சார்ட் மாதிரி போட்டு ரிமைண்டர் பண்ணிக்கணும். ரிமைண்ட் பண்றதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். அதை டைம் ஃப்ரேம் பண்ணணும். இந்த வேலையை இந்த டைத்துக்குள்ள நம்ம பண்ணி முடிக்கணும். இந்த இப்போ சப்போஸ் வந்து இபின்னு வச்சுக்கோங்க. இபின்னா 6ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு, June 6 லாஸ்ட் டேட்டு. இந்த அப்ளிகேஷன் வந்து இந்த எக்ஸாமுக்கு, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து இந்த டைத்துல வந்து இந்த எக்ஸாம் வந்து லாஸ்ட் டைம், இந்த மாதிரி லாஸ்ட் அப்ளிகேஷன் வந்து இந்த டைம், இதுக்கு இந்த டைம், இந்த எக்ஸாமுக்கு வந்து பணம் கட்டணும், இந்த எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்களும் உங்களோட ஒர்க்கை வந்து நீங்க ஷெட்யூல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க பணியை வந்து மைண்டை டைவெர்ட் ஆகாம உங்க பணியை வந்து சிறப்பா செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும், எளிதா இருக்கும். இந்த டைம்ல அப்பா 10 to 11 இந்த வேலையை செய்யணும், 11 to 12 இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கும்போது என்னன்னா உங்க மைண்டு கிளியர் ஆயிடுது. இல்லைன்னா இந்த வேலையை எப்ப செய்யறது, அந்த வேலையை எப்ப செய்யறது, இதை விட்டோம் ஐயோ இது பண்ணணுமே, பாதி தூரம் போயிட்டு இருக்கும் போது எங்க போறோம்னா மறந்துடுவோம். காரணம் என்னன்னா ஒரு திட்டமிடல் இல்லாம ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்யும் போது ஒரு ப்ராப்பரான பிளான் பண்ணி ப்ராஜெக்ட் திட்டமிட்டு பிளான் பண்ணி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா சரியான நிகழ்வா இருக்கும்ன்றது எங்களோட நம்பிக்கை. மேடம் டைம் ஃப்ரேம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்மளுடைய பணியை வந்து நம்ம அட்டவணைப்படுத்தி நம்ம எளிமைப்படுத்திக்கிட்டு அந்த டயத்துக்குள்ள அதை முடிக்கணும். உதாரணத்துக்கு 5 சப்ஜெக்ட் இருக்குன்னா இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் இந்த சப்ஜெக்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த டேட்ல வந்து நம்ம வர்ற டவுட்டை கிளியர் பண்றதுக்கு மொத்தமா நம்ம நோட்ஸ் மாதிரி எடுத்து நம்ம ப்ரொஃபஸர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கணும். இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கொலி, நம்ம ஸ்டூடெண்ட்டு கூட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிங்க. நீங்க அட்டவணைப்படுத்தி நீங்க வேலை செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. ஒவ்வொரு வரையும் எளிதா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா என்னுடைய சார்ட்டு தெரியும். அந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சிருப்பேன். அந்த ஒர்க் பண்ணும்போது டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய பணிச்சுமை எளிமையாகிறது, நம்மளுடைய இலக்கை வந்து ஈஸியாக ரீச் ஆக முடியும். அதான் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம ரீச் பண்ணுறதா முக்கியம். டைம் ஃப்ரேம் பண்ணும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா நம்மளுடைய இலக்கை வந்து ஈஸியாக ரீச் பண்ண முடியும். அதுதான் இதனுடைய பெரிய அட்வான்டேஜஸ். மேடம் time management. One more question sir, positive thinking yes. or positive work, which is good? Question is from Monica. Positive thinking or positive work, which is good, she is asked. Sir, can you hear me? கேட்குதுங்க sir, unmute பண்ணிச்சுங்க sir. Madam கேக்குதா நான் பேசுனது? எண்ணங்கள் வந்து அப்துல் கலாம் என்ன சொல்லிருக்காருன்னா மேடம், நம்ம திங்க் பாசிட்டிவ்னு வந்தாலே ஒர்க் ஆட்டோமேட்டிக்கா, அதாவது வந்து ரேண்டம் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் இருக்கு மேடம், ரேண்டம் மைண்ட்ல நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டா அது ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ் மைண்ட்ல போயிடும் மேடம். சப்கான்சியஸ் மைண்ட்ல என்ன போகுதோ அந்த தான் ஒர்க்கா வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும் மேடம். இப்போ நம்ம கம்ப்யூட்டர்ல வந்து ஏன் அடிச்சு பிரிண்ட் அவுட் கொடுத்தோம்னா ஏதான் மேடம் வரும், அது இன்புட் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதே தான் மேடம் அவுட்புட் கொடுக்கும். திங்க் ஃபர்ஸ்ட், ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் நடந்துடும் மேடம். Sir, what is the role of human in the society? அப்படின ஒரு பொண்ணு क्वेश्चन கேட்டிருக்கா. Role of கண்ணன், role of human. சரியா கொஞ்சம் கேக்கல மேடம் சவுண்ட். Person I think can easily explain this I think. மேடம் கொஞ்சம் சவுண்ட் மட்டும் கொஞ்சம். Role of human in the society னு ஒரு क्वेश्चन கேட்டிருக்கா. The role of human in the society. நம்மளோட ரோல் இன் தி சொசைட்டி. நம்மளோட ரோல் வந்து மனிதனுடைய ரோல் இந்த சொசைட்டில என்ன இருக்குன்னு. என்ன? நீங்க அதாவது தன்னொழுக்கம் செல்ஃப், அதாவது தன் ஒழுக்கம் செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதாவது வந்து தன் ஒழுக்கம் இருந்தாலே சொசைட்டியே மாறிடுங்க. ஒவ்வொரு மனிதனும் தன் ஒழுக்கம் மேடம்.
சார் கேக்குறோம் சார் சொல்லுங்க சார் கேக்குது மேடம் அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுமே இப்ப நான் வந்து ஒழுக்கமா இருக்கிறேன் என்னை மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒழுக்கமான அதாவது தன்னுடைய பணியை சிறப்பா செஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கு தொல்லை இல்லாம சோசியல்ல வந்து நம்ம உதவி செய்யாட்டினாலும் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம நம்மளோட ஒர்க்கை வந்து ப்ராப்பரா செஞ்சு தன்னொழுக்கமா வாழ்ந்தாலே சொசைட்டி ஆட்டோமேட்டிக்காவே மாறிடும் ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா மேடம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நான் வந்து டெல்லியில பணியாற்றினேன் 2004 வந்து நான் டெல்லியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைம்ல வந்து ஒரு நண்பருடைய ஒய்ஃப் நண்பருடைய அம்மா வந்து கேன்சர்ல அவதிப்பட்டு இருக்காங்க அப்ப பெரம்பலூர் ராஜா வந்து ஹெல்த் மினிஸ்டரா இருந்தாரு ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன் மேடம் அப்போ வந்து அவங்களுக்கு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிஷன் கிடைக்கல அப்ப அவர் ஹெல்த் மினிஸ்டரா இருக்கிற ராஜாவுடைய பிஏ வந்து எனக்கு நண்பரு அவர் வந்து டெல்லியில இருந்தாரு என் கூட இருந்தாரு அவர் மூலமா நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பட்சத்துல பாத்தீங்கன்னா என் மேல இருக்கிற மரியாதை வந்து அந்த பையன் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு காரணம் என்னை பார்த்தா முன்னாடி உட்கார மாட்டா அப்படி அதுக்கு முதல் வந்து கேஷுவலா உட்காருவாரு கேஷுவலா பேசுவார் அப்போ ஒரு மனிதனுடைய மரியாதை கிடைக்கிறது பாத்தீங்கன்னா சோசியல் சர்வீஸ் மட்டும்தான் கிடைக்கும் மேடம் ஆர் யூ ஹியர் மீ மேடம் கேக்குதா மேடம் கேக்குது சார் கேக்குது அதாவது வந்து ஒரு பணத்தை வந்து யாரு வேணா ஈட்டலாம் மேடம் ஆனா ஒரு பணத்தை வந்து ஒரு முழு மனிதனை ஆக்காது மேடம் தன்னொழுக்கம் சோசியல் சர்வீஸ் மைண்டு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் நான் தன்னை கிடைச்ச ரிசோர்ஸை நாலு பேருக்கு வந்து ஷேர் பண்ற பட்சத்துல மட்டும்தான் மேடம் அவங்க வந்து முழுமை பெறாங்க மனிதனாக இருக்க முடியும் ஒரு மனிதனா வந்து முழுமை பெறது வந்து ரிசோர்ஸை மட்டும் எக்கனாமிக்கலா சஸ்டெயின் ஆகுறது மட்டும் ஒரு மனிதன் முழுமை ஆக முடியாது மேடம் சோசியல் சர்வீஸ் நம்மளால முடிஞ்ச விஷயம் ஒன்னும் இல்ல ஒரு டிகிரி படிச்ச பையன் பொண்ணு இருக்காங்கன்னா பக்கத்து வீட்டு குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கலாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இல்ல ஒரு பெட்டிஷன் எழுதணும் ஒரு மனு எழுதணும் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் மேடம் நம்ம ஹெல்ப்பா பண்றோம் இது பண்ணினாலே வந்து தன்னைத்தானே உயர்ந்துருவோம் தேங்க்யூ சார் அப்ப தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பா தேவை அது இருந்தா மட்டும் ஃபர்ஸ்ட் ஆமா தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் எக்ஸ்பிளைன் தேங்க்யூ மேம் தேங்க்யூ மேம் தேங்க்யூ தேங்க்யூ சார் Thank you, ma'am. Thank you. Thank you. Now, madam. Step up. Principal sir. Principal sir, please. Vanga oru nimisham. Now, Reverend sir, principal will address the students. Ellarku meendum vanakkam. Kekkuda? Kekkudha sister? Yes. You're audible sister? Yes. Kekkudhu madam. முருகர் சார் சூப்பரா சூப்பரா பேசுனீங்க நல்லா இருந்துச்சு இன்னும் ஒன் மோர் க்வெஸ்சன் இன்னொரு ஒன் மோர் க்வெஸ்சன் ஃப்ரம் சாட்ல இருந்து கேட்டிருக்காங்க how can we overcome stress சார் ஸ்ட்ரெஸ் ஓவர் பண்ற எப்படின்னு அந்த பிள்ளைங்க கேட்டிருக்காங்க சாட் பாக்ஸ்ல ஓகே மேடம் அதான் மேடம் ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீவ் பண்றதுக்கு நாலஞ்சு மெத்தட் இருக்கு மேடம் ஒன்று வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது ப்ரீத் பண்ணுறது ஷேர் பண்ணுறது நம்ம வந்து எந்த ஒரு விஷயமே வந்து பக்கத்தில் வச்சு பார்க்காம தூரமாக வச்சு பார்க்கணும் பிரச்சனையை எப்படி சொல்கிறதுன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்களை வந்து பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது அது பெருசாக தெரியும் மேடம் கொஞ்சம் தூரமாக வச்சு ஒரு ப்ராடாக யோசித்தோம்னா இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயமா தோணும் ரெண்டாவது வந்து ஒரு இஷ்யூ எதனால் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்கன்னு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும் மேடம் ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கு பல காரணங்கள் இருக்கு மேடம் எக்ஸாம் வர்ற ஸ்ட்ரெஸ் இருக்கும் எக்ஸாம் ஃபியர் எக்ஸாம்னால ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் எக்கனாமிக்கலா ஸ்ட்ரெஸ் இருக்கும் பிசிக்கலா ஸ்ட்ரெஸ் இருக்கும் எக்ஸ்டர்னலா வேற ஒரு தேர்ட் பர்சன்னால ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஃபேமிலி இஷ்யூனால ஸ்ட்ரெஸ் இருக்கும் பட் அந்த ஸ்ட்ரெஸ் எதனால வருதோ அதை டிபெண்ட் பண்ணி சிறந்த கவுன்சிலர் ஆட்ருனர் வந்து யாரு அவங்கள்ட்ட மூலமா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸ நம்ம வந்து ரிலீவ் பண்றதுக்கான வேலைகளை பார்க்கணுமே தவிர வேற நபர்கிட்ட வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆன காரணத்தை ஷேர் பண்ணக்கூடாது அது முறையான ஒரு நம்பகத்தன்மையான முறையானன்றதை விட நம்பகத்தன்மையான நபர்கள் கிட்ட மட்டும்தான் பர்சனலா ஷேர் பண்ணணும் அதுதான் பாதுகாப்பு ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணணும் இல்லாத பட்சத்துல ஆசிரியர்கள்ட்ட ஷேர் பண்ணணும் இல்லையா மனோ தத்துவ ரீதியான தகுதியான சிறந்த நல்ல நண்பகமான மருத்துவரிடம் மட்டும்தான் நம்ம ஆலோசனை பெற்று இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ரிலீவ் பண்ண முடியும் காமனா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்ன்றத வந்து முதல் சொன்னது மாதிரி எக்ஸசைஸ் மூலமாகவோ டீப் பிரெத் மூலமாகவோ நம்ம ஸ்லிப்
டீப் ஸ்லீப் மூலமாவோ தேம் மேடம் மேடம் நம்ம வந்து ரிலீவ் பண்ண முடியும். பட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் இப்போ எக்கனாமிக்கலாக ஸ்ட்ரெஸ் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பெண்டிச்சருக்கே பணம் இல்லாதவங்க ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணணும்னா பணம் கொடுக்கணும், அதர்வைஸ் இது பண்ண முடியாது. இப்போ எக்ஸாம் வருதுன்னா அவங்க படிக்கணும், அப்போதான் அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃப் ஆக முடியும். அதர்வைஸ் வந்து அவங்களுக்கு என்ன விதமான ஸ்ட்ரெஸ் எதனால வந்ததோ ரூட் ஆஃப் காஸ் அதை நம்ம பார்த்தா மட்டும்தான் மேடம் அதுக்கான ரெமிடியை நம்ம சொல்ல முடியும். காமனா இதை வந்து ரிலீவ் பண்ண முடியாது. காமனா என்ன விஷயங்கன்னா நல்லா தூங்கணும், ஆரோக்கியமான சிந்தனைகள் இருக்கணும், நேர்மறையான எண்ணங்கள் இருக்கணும், எந்த இஷ்யூவா இருந்தாலும் ஷேர் பண்ணி ப்ராப்பரா பிளான் பண்ணி செஞ்சோம்னா நிச்சயம் வந்து அதுல இருந்து நம்ம வர்றதுக்கு மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் 99% சிறப்பா இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். அவங்க ரிலிஜியன் பேஸ்டு கிறிஸ்டினா இருந்தா அவங்க இயேசுவை கும்பிடலாம், அல்லாவா இருந்தா கடவுள் மேல பழி, ஹிந்துவா இருந்தா சாமிகளை கும்பிடலாம். இந்த மாதிரி டைவெர்ட் ஆகும்போது மைண்டு டைவெர்ட் பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ரிடியூஸ் ஆகும். பட் ரூட் ஆஃப் காஸ்ட வந்து நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கான ரெமெடி கொடுக்காம பெர்மனண்டா வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆக வாய்ப்பு இல்லை மேடம். டெம்பரவரியா வேணா வந்து நம்ம கோயில் சாமி கும்பிடுறது, எக்ஸசைஸ் பண்றது, மெடிடேஷன் பண்றது, சுவாசம் ஆழ்ந்த சுவாசம் ஆழ்ந்த உறக்கம் இந்த விஷயம் எக்ஸசைஸ் பண்ணும்போது மைண்டை டைவெர்ட் பண்ணும்போது. இப்போ நம்ம சப்போஸ் வந்து ஒரு மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, ஒரு காமெடி மூவியை போட்டு பார்க்கலாம். நான் வந்து டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து கண்டிப்பாக காமெடி மூவி பார்ப்பேன் மேடம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரிச்சோன்னா நம்ம மைண்டில் உள்ள ஸ்ட்ரெஸ் அப்படியே ரெடியூஸ் ஆகிடும். காமெடி மூவி கொஞ்ச நேரம் பார்க்கலாம், ஒரு சந்தோஷமான நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து கஷ்டமான விஷயங்கள் சில விஷயங்கள் இருந்தாலும் நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம நினைக்கும் போது அது வந்து டைவெர்ட் ஆகிடும் மேடம். ஸ்ட்ரெஸ்ல இருந்து டைவெர்ட் ஆகி நார்மல் மைண்டு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான நிலைமைக்கு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். என்ன இருந்தாலும் ரூட் ஆஃப் காஸ்ட நம்ம கிளியர் பண்ணாம அது வந்து ஃபுல் ஆகாதுன்றது எங்களோட கருத்து மேடம். தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். ஏன்னா மூணு ஸ்டூடெண்ட்ஸ் சேம் க்வெஸ்சன் ரிபீட்டட், அதனாலதான் உங்களுக்கு இல்ல மேடம் அது ரூட் ஆஃப் காஸ் இல்லாம காமனா வேக சொல்ல முடியும். சரி, थैंक यू वेरी मच, थैंक यू, थैंक यू மேம், थैंक यू மேம், थैंक यू மேம். மை டியர் ஸ்டூடண்ட்ஸ், ஐ அம் ஹாப்பி டு see you all again new. அது மட்டும் இல்ல, பயப்படாதீங்க, எல்லாரும் நல்லா இருங்க. என்ன உலகம் முழுவதும் COVID-19 ஃபேஸ் பண்ணுது, நீங்க மட்டும் ஃபேஸ் பண்ணல, எல்லாரும் இதுதான் சிச்சுவேஷன். வை யூ ஆர் பானிக், தேவையில்லை, தேவையே இல்லை. வீட்டில் எதெல்லாம் நீங்கள் அம்மாட்ட பேசலையோ அப்பாட்ட பேசலையோ உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட பேசலையோ நல்லா பேசி ஒவ்வொருத்தையும் பற்றி அவங்களுடைய என்னுடைய அப்பா யார் எழுது, ஒரு ஷார்ட் ஸ்டோரியே எழுது. அப்பா யா, அம்மா யாரு, நீ க்ளோஸாக வாட்ச் பண்ணுறீங்க, யூ ஆர் அ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ரைட் பாசிட்டிவ்லி, உன்னை பற்றி அனலைஸ் பண்ணி நல்லா எழுது. ஓகே, லெசன்ஸ் உங்களுக்கு இருக்குது, அப்டேட் யுவர் நாலேஜ், நல்லா படிங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. இந்த வயசு வந்து நீங்க சந்தோஷமா இருக்கிறது, வாழ்க்கையை வாழ்றதுக்கு சில கஷ்டங்களை பார்க்கும் போதுதான் இதுதான் உங்களுக்கு அனுபவம். அடுத்து இனிமே ஒரு தடவை ஒரு வரும்போது இதை இப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நீங்க சொல்லி கொடுப்பீங்க. அதனால யாருமே பயப்பட தேவையில்லை. டேக் கேர் ஆஃப் யுவர் ஹெல்த், அப்டேட் யுவர் நாலேஜ். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா, நிறைய விஷயங்களை எது உங்களுக்கு வீக்கா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ அதை இந்த லீவு கிடைக்குது அப்டேட் பண்ணு. ஏன் வேஸ்ட் பண்ணணும் டைம் வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். நாங்க எல்லாருமே சர்டிபிகேட் கோர்ஸ் பண்றோம், ஆன்லைன் பண்றோம், ஸ்டாஃபுகள் எல்லாருமே கூகுள் கிளாஸ் ரூம்ல ஒரு ப்ரிப்பேர் பண்ணு, அழகு ஜாலியா உனக்கு எது பிடிச்சதோ அதை நல்லா செய்ய. அதுக்கப்புறம் நேச்சுரலா உள்ளத ஒரு கார்டன் அமைக்கிறது, சின்ன சின்ன ஒரு பாக்ஸ்ல பண்ணி அழகா பண்ணு. சார் சொன்னாங்க இல்லையா, இயற்கையா ஒரு பார்க்கும்போது ஒரு விதைய போட்டேன்னா நாளை ஒரு ரெண்டு நாள்ல ஒரு பாசி பெயரையே போட்டேன்னா ஒரு மூணு நாள்ல அதை பார்க்கும் போது யூ வில் சீ ஹாப்பி. அப்படி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகள் வரும். எந்த ஸ்டூடெண்ட்டுமே பயப்பட வேண்டாம். ரொம்ப எக்கனாமிக்கலா ரொம்ப போரா இருக்கிறோம் அப்படின்னு உங்க ரொம்ப ஃபீல் பண்ணீங்கன்னா கன்வே த மெசேஜ் த்ரூ ஃபேக்கல்டி மெம்பர்ஸ். ஓகே, நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க, டேக் கேர் ஆஃப் யுவர் ஹெல்த், நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுங்க. இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு எந்த தீமைக்குள்ளேயும் ஒரு நன்மை இருக்கும், அதை மட்டும் வாழ்க்கையில் நினைச்சுக்கோங்க. எப்பவுமே எதுவுமே உங்க கையை விட்டு போகல. நீங்க இளமை, முதியவர்களெல்லாம் நல்லா ஃபேஸ் பண்ணும்போது இளமை உள்ளவங்கெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு நினைக்கவே கூடாது. நீங்க இதுல இருந்து என்ன செய்யணும்,
என்ன கற்றுக்கொண்டோம், என்ன மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். வி ஆர் லவ்விங் யூ. நாங்க எல்லாரும் உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க நல்லா வருவீங்க, நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஜூலைல வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சிஸ்டர், அதனால ஜூலைல இருக்கும். நல்லா வாட்ச் பண்ணிட்டு பண்ணுங்க. சாருக்கு நீங்களும் எல்லாரும் சேர்ந்து அவங்க சொல்லு, இந்த டைம்ல அவங்களும் டைம் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ வெரி மச். ஜோசிட்டா சிஸ்டர் உங்களுக்காக தன்னுடைய டைம் கொடுத்துருக்குறாங்க, ஆஸ் வெல் அஸ் சாந்தி மிஸ், ஃபேட்டிமா, இப்படி எல்லாருமே உங்களை தான் நாங்கள் நினைச்சிருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். வீட்லேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகளை, ஹவு டு ஹேண்டில் த ப்ராப்ளம்ஸ், யூ மஸ்ட் லேர்ன் இட். அதுதான் ப்ராப்ளம் எல்லாம் பெருசு பெருசாக நினைக்க கூடாது. அதுதான் ஒரு இடத்துல நான் பார்த்தேன், ப்ராப்ளத்தை பார்த்துட்டு சொல்லக்கூடாதான், ப்ராப்ளமே நீ பெரிய ப்ராப்ளமா எனக்கு இருக்கேன்னு சொல்லக்கூடாதான். ப்ராப்ளத்தை சொல்லணுமா, என்ன சொல்லணுமாண்ணா, ப்ராப்ளமே நீ இவ்வளவு உள்ளது, என்னை காக்குற பெரிய கடவுள் இருக்கிறார், என்னை காக்குற பெரிய கடவுள் இருக்கிறார். ப்ராப்ளமே நீ வந்து ப்ராப்ளமே எனக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க நல்லா வரணும். டேக் கேர் ஆஃப் யுவர் ஹெல்த். காட் பிளஸ் யூ. தேங்க்யூ மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you, sister. Thank you, sister. Yes, ma'am. Sir, one more question from Harini. Sir, am I audible? Yes, ma'am. Sir, one more question from Ms. Harini. Hello, madam. How do youngsters can overcome the addiction of social media? Social media. Social media. Social media. How youngsters can overcome from the addiction of social media? ஒண்ணு இல்ல மேடம், அதாவது வந்து நமக்கு தேவையான, இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்லுவேன், எல்லாரும் பிலிமை வந்து பிளேம் பண்ணியே பேசிட்டு இருந்தாங்க. ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண, ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகள் மீட்டிங், அப்ப வந்து எல்லாரும் சினிமா நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, சினிமா சினிமாவை பிளேம் பண்ணி பேசினாங்க. அப்ப நான் அவங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்டேஜ் ராஜாஜியுடைய பேரன் இருந்தார் என்னுடைய ஸ்டேஜ்ல. அப்ப நான் சொன்னேன், நம்ம வந்து சிவாஜி வீர நம்ம சிவாஜி கணேசனை வந்து பிளேம் பண்றோம், வஉசி சிதம்பரனாரன் நம்ம பார்த்ததே கிடையாது, வீரபாண்டிய கட்டபொம்மனை நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனா நம்ம கண்ணு முன்னாடி வந்து சினிமா இல்லைன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோ பாரதியாரோ காந்தியோ நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியாது. அப்ப நமக்கு தேவையான பாசிட்டிவான விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்ப நம்ம கடைக்கு போறோம் மேடம், போகும்போது எல்லா ஃப்ரூட்ஸையும் வாங்கி நம்ம சாப்பிட மாட்டோம். நமக்கு என்ன ஃப்ரூட்ஸ் நமக்கு பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்ஸை மட்டும்தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அப்ப நமக்கு தேவையானது என்ன? சோசியல் மீடியான்னா, சோசியல் மீடியா இல்லைன்னா இப்ப நம்மளே பேசிட்டு இருக்க முடியாது. நம்ம எல்லாருமே நெகட்டிவா மட்டும் பார்க்காம நேர்மறை எண்ணங்களை வளங்க. இப்ப நான் சோசியல்ல வந்து யூடியூப்ல இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு விஷயமும், உதாரணத்துக்கு ஒரு அஸ்ட்ராலஜின்னா முதல் வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு ஜோசியரா தேடிட்டு இருக்கோம். இன்னைக்கு சோசியல் மீடியால யூடியூப்ல ஜோசியம் வருது, நான் அஸ்ட்ராலஜி எனக்கு தேவையானது நான் வாங்குறேன். அப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மாதிரியான என்டர்டைன்மெண்ட்டுக்கு போகாம நம்ம சப்ஜெக்ட் வைஸா நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம், பிஎஸ்சி பிசிக்ஸ் இல்ல பிஎஸ்சி மேக்ஸ் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, நமக்கு என்ன தேவை, என்ன மாதிரி ஆர்டிக்கிள், இந்த பாடங்களே வந்து இப்ப வாய்ஸா வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம டைவர்ட் பண்ணி நம்மளுடைய நாலேஜை இம்ப்ரூவ் பண்றதுக்கான டூலா வந்து இந்த சோசியல் மீடியாவை நம்ம யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பா வந்து இது வந்து ஆக்கப்பூர்வமா வந்து நம்ம வந்து கொண்டு போகலாம் மேடம். அடிக்ட்ங்கிறது என்னன்னா, நம்ம சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கை பார்க்காம ஒரு யூடியூப்ல நமக்கு தேவையான நோட்ஸை நம்ம பார்க்கும்போது அந்த சோசியல் மீடியாவே வந்து நல்ல விதமா நம்மளால பயன்படுத்த முடியும். மேடம் கேக்குதா? மேடம் அதான் வந்து மேடம், இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கத்தி இருக்கு, ரெண்டு பேர்கிட்ட கத்தி வச்சிருப்பாங்க. ஒன்னு டாக்டர் வச்சிருப்பாங்க, ஆக்சுவலா இந்த கதை எல்லாரும் சொல்ற கதை தான். ஒன்னு டாக்டர் வச்சிருப்பாங்க, இன்னொன்னு ரவுடி வச்சிருப்பாங்க. ரவுடி வச்சிருக்கிற கத்திக்கு மரியாதை கிடையாது, அவர் பண்ணனா இதெல்லாம். அதே டாக்டர் வச்சிருக்கிற கத்திக்கு வந்து குணப்படுத்துறதுக்காக அவர் பயன்படுத்துற கத்திக்கோட வேல்யூவே தனி. அது மாதிரி நமக்கு தேவையான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் ஆயிரம் இருக்கு சோசியல் மீடியாவில். நம்ம உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நான் பிசினஸ் பண்றேன், ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி லிமிடெட் வச்சிருக்கேன், இன்கார்பரேட் கம்பெனி வச்சிருக்கேன். நான் என்ன பண்றேன், சோசியல் மீடியாவில் என் கம்பெனியில போட்டேன், என்னோட ப்ராடக்டை ஃபுல்லா நான் வந்து வெப்சைட்ல ஏத்திட்டு இருக்கேன், ஃபேஸ்புக்கில் ஏற்றுறேன், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து என்னுடைய ப்ராடக்டை வந்து நான் வேர்ல்டு வைடாக ஸ்ப்ரெட் பண்ணுறேன், என்னுடைய தாட்டை வந்து வேர்ல்டு வைடாக ஸ்ப்ரெட் பண்ணுறேன், என்ஜிஓஸில் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸை வந்து ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணுறேன். அப்போ எனக்கு அப்ரிசியேஷன் வருது, என்னோடய ப்ராடக்ட் வந்து சேல் ஆகுது, எனக்கு வந்து பிஸ்னஸ் ப்ரொமோட் ஆகுது. இந்த சோசியல் மீடியா இல்லைன்னா என்னால் இந்த ப்ரொமோட் பண்ண முடியாதே.
அப்ப நம்ம வந்து சோசியல் மீடியாவை வந்து நம்ம என்னவா பயன்படுத்துறத பொறுத்துதான் நம்ம கையில கிடைக்கிற ஒரு ஆயுதத்தை வந்து நம்ம எப்படி நேரா நேர்மறையான எண்ணத்தோட பயன்படுத்தும் போது அந்த ஆயுதத்தினுடைய வேல்யூ வந்து கூடுது, எதிர்மறையா பயன்படுத்தும் போது அந்த ஆயுதத்தினுடைய தன்மை வந்து குறையுது. இதுதான் மேடம் சோசியல் மீடியா. நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை அதை நல்ல விஷயங்களா டைவர்ட் பண்ணலாமே. ஒரு ரிலீஜியஸ் பேஸ்டா நீ வந்து கடவுள் ஆராதனை, உன்னுடைய ஃபெய்த் எந்த மாதிரி கடவுளை நீங்க நம்புறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க காதலுக்கு கேளுங்க. உங்களுக்கு என்ன பாட சம்பந்தமான விஷயங்களை கேளுங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ரோல் மாடலா யார் இருக்காங்க, அவங்க எப்படி இந்த மாதிரி நிலைமைக்கு உருவானாங்க, எந்த அளவுக்கு ரீச் ஆனாங்க, அவங்க ரீச் ஆகுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கஷ்டப்பட்டாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க செயல்பட்டாங்கன்ற மாதிரி விஷயங்களை கூட நம்ம யூடியூப்லயோ விக்கிபீடியாவில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம எடுக்கும்போது நமக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் ஆயிடுது. சோசியல் மீடியாவோட இருக்கும் அதே நேரத்தில் நேர்மறையான எண்ணங்கள் நம்மளை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு எக்யூப் பண்றதுக்கு ஒரு பெரிய கருவியா வந்து இந்த சோசியல் மீடியாவை நாம பயன்படுத்தலாம். நம்மளுடைய திறமைகளை வந்து மேலும் வலுப்படுத்துறதுக்கு அதாவது தன் சப்ஜெக்ட் வைஸ் ஆகும் எல்லாமே வந்து இன்னைக்கு யூடியூப் விக்கிபீடியாவில் இருக்கும் விஷயங்கள். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம டைவர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ரெண்டாவது சோசியல் மீடியாவில இருந்து நம்ம டைவர்ட் ஆகுறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்ட், ரெண்டாவது கூட இருக்கவங்களோட விளையாடுறது, வயசான பாட்டி இவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய பழைய காலத்து ஷேரிங், அவங்க எப்படி லைஃப் ஸ்டைல், அவங்க உணவு முறை என்ன, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல, அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்டைல் என்ன, அவங்களோட என்டர்டெயின்மெண்ட் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேதர் பண்ணலாம். நம்ம ஊர்ல என்ன மாதிரி விஷயங்கள், ரிசோர்ஸ், லோக்கல் ரிசோர்ஸ் என்ன இருக்கு, இதை வச்சு நம்ம படிப்புக்கும் இந்த லோக்கல் ரிசோர்ஸ்க்கு என்ன சம்மந்தம், இந்த மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது வந்து ஃபாரின்ல எல்லாம் எப்படி அவங்க வந்து பொருளாதார ரீதியா தன்னை வலுப்படுத்திக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இவங்க சோசியல் மீடியா மூலமா இவங்க பாத்துக்கிற விஷயங்களை வந்து மைண்ட்ல ஃபீட் பண்ணும் போது நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான தாட்டை வந்து நம்ம ஃபீட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மளை அறியாமலே நல்ல விஷயங்களை மட்டும்தான். நம்ம யூடியூப்ல போய் நீங்க என்ன வீடியோ, எது சம்பந்தமான வீடியோ, நம்ம வந்து ஒரு ரிலிஜியஸ் பேஸ்டு, ஒரு ஃபெய்த் பேஸ்டு ஏதாவது நம்ம பார்த்துக்கிட்டே வரோம்னா கண்டினியூவா அது சம்பந்தமான வீடியோ மட்டும்தான் நமக்கு அனுப்புவாங்க அவங்க. நம்ம வந்து எதிர்மறையான இது இல்லாம நேர்மறையான விஷயங்களை நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னாக்க அந்த யூடியூபே அவங்க வந்து நேர்மறையான எண்ணங்களான இதை தான் பண்ணுவாங்க. ஆர்ட் இருந்தா ஆர்ட் பண்ணலாம், டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அந்த டைத்து சோசியல் மீடியா டைத்தை ஸ்பெண்ட் பண்ணாம ஸ்போர்ட்ஸ், வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு செட்டில் காக்கு, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் டைத்தை ஸ்பெண்ட் பண்றது டைவெர்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம சோசியல் மீடியாவில இருந்து நம்ம விலகி இருக்கலாம். மேடம் சோசியல் மீடியா விலகி இருக்கணும்ன்றதை விட அதை நேர்மறையான எண்ணங்களோட நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது சோசியல் மீடியா வந்து வேல்யூபிள் ஆயிடும். தேங்க்யூ மேம். தேங்க்யூ சார். தேங்க்யூ. ஒன் மோர் க்வெஸ்சன் சார். சாரி மேடம், one more question sir, can you hear? சொல்லு மேடம், கேக்குதுங்க மேடம், சொல்லுங்க மேடம். Which habit help to reach our goals easily? Which very, which habit help us to habit. Reach the goal easily? Very very simple question. Good habit இதா மேடம். இது வந்து என்ன சொல்றது, அவங்க வந்து இப்ப சப்போஸ் வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ்ல மோட்டிவா இருந்தாங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான நபர்களோட சேரணும், அது சம்பந்தமான அச்சீவர் எப்படி இருக்காங்கன்னு ஃபாலோ பண்ணணும். இப்போ ரிசர்ச் ஓரியன்டான ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கோல் இருக்கு மேடம். ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னு நினைப்பாங்க, சோசியல், நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னுடைய எய்மே வந்து பெரிய லெவலில் ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பெரிய லெவலில் கட்டி நிறைய சேவை செய்யணும்னு இருக்கேன். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், நம்ம ஜேசி காலேஜ் கம்யூனிட்டி காலேஜ் மூலமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 700-800 பேருக்கு என் பிரதரை வச்சு நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வந்து ஓல்ட் ஏஜ் பென்ஷனுக்கு வந்து இம்மிடியட்டாக ஸ்பெஷலாக கேம்ப்பு போட்டு அனைவருக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வந்து நாங்கள் வந்து எல்லா விதமான டெஸ்ட் எடுத்து அவங்களுக்கு சிக்னேச்சர் பண்ணி அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அனுப்பிச்சி வச்சோம். இந்த மாதிரி பணிகள் நிறைய நாங்கள் செஞ்சுட்டு வரோம். என்னுடைய ஆம்பிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னை தெரசா மாதிரி இல்லைன்னாலும் அது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து நான் ரீச் பண்ணணுன்றது என்னுடைய கோல் மேடம். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான கோல் இருக்கும் மேடம். ரிசர்ச் ஸ்காலர் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர் இருப்பாங்க, சயின்டிஸ்ட் இருப்பாங்க, இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க மேடம். ஒருத்தவங்க டீச்சிங் ப்ரொஃபஷனில் போகணும்னு நினைப்பாங்க, இந்த ஒருத்தவங்க ஆர்ட்டு, ஒருத்தவங்க கார்மெண்ட்ஸ் ட்ரெண்டில் இருப்பாங்க, இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான கோலை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அது சம்பந்தமான அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய ஆக்கம், அவங்களுடைய நேரம், அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய
ஆற்றல் எல்லாமே ஒரே இடத்துல செலுத்தும் போது கண்டிப்பா அந்த இடம் வந்து அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் சொல்லியிருக்காங்க. நீங்க உங்களுடைய கோலை மட்டுமே வச்சு அர்ஜுனன் எப்படி அன்பு வந்து உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்கும்போது அந்த பறவையினுடைய கண்ணு தெரியுதுன்னு சொன்னான் அப்படின்னு அப்ப சொன்னாரு அந்த துரியோதனன் வந்து நீ தான் சக்சஸ் ஆக. காரணம் என்னன்னா எந்த விதத்திலையும் டைவெர்ட் ஆகாம நம்மளுடைய எய்மு மட்டுமே ஒரே குறிக்கோளா இருக்கும். நம்ம என்டர்டைன்மெண்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது, ஃபுட்டு எந்த வித விஷயத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம கோல் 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 நம்மளுடைய அதை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, யார் யார் ஹெல்ப் பண்ணுவாங்க, அது சார்ந்த நபர்களை தொடர்ந்து இப்ப நம்ம ஸ்போர்ட்ஸ்னா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஆளுகளோடய நம்ம பழக்கம் வழக்கங்கள் அவங்களுடைய தொடர்புகள் ஸ்போர்ட்ஸ் டீச்சரு அதுப்பட்ட புத்தகங்கள் அது பற்றின கருவிகள் அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம இன்டெப்தா போகும்போது பார்த்தோம்னா நம்மள அறியாமலே நம்ம ரீச் ஆயிடுவோம். Thank you, sir. Thank you, ma'am. Hope the student must be clear, do you, sir? Sorry, ma'am. And the students ku purinjirukum appdin sonna sir varanga. Sir, shall we wind up? Is there any question? Shall we wind up the program? Oh, okay, ma'am. Vote of thanks. Thank you, ma'am. Gratitude is the gesture of noble heart. I deem it a great opportunity to propose vote of thanks. First of all, let us raise our heart to the universal creator in honor and praise for his graces and heavenly blessings in accompanying us to conduct this webinar. I express my profound gratitude to our Reverend Sister Principal and Reverend Sister Secretary for their unsustained support, favorable encouragement, and their keen interest in the growth of our institution. I express my deep sense of gratitude to our resource person, Mr. Murugan, Managing Trustee of MISAP. Your speech was inspiring, informative, and impressive. The lesson was very fruitful to the students in their crucial juncture to revive the post glory and providence of life. I'm immensely thankful to Dr. Sister Josita, head of the Department of Computer Science, for her motivation and encouragement and technical assistance rendered throughout the webinar. I thank Mrs. Fatima Josin Prasanna for her meticulous work in organizing this webinar, and I also thank the team spirit and cooperation rendered by the JSF members to make this webinar so successful. Special thanks to Ms. Bhuvana for her timely help. I appreciate and congratulate the enthusiastic participation of all the participants. Thank you, one and all. Thank you, ma'am. Thank you. Students, please fill the feedback link. Open the feedback link. Thank you, sir. Thank you, ma'am. Students, please fill the feedback link. If you have closed, you are not able to get the certificate if you are not filling the feedback link. Only 50 students are filled up. Students, please open the feedback link and fill it fast. Submit it fast, da. Jose, sir, unmute panna. Video avar inna focus aagitirukanga. Unmute panna solla sister. Sir. Sir, please unmute pannunga sir ungalodada. Yes, ma'am. Thank you, sir. Unmute pannitingla sir? Unmute pannava madam. Amma sir, ungalodada unmute pannirunga sir. Mute panniren madam. Yes. Mute pannirunga sir. Mute pannirunga. Sister? Principal sister? Yes, ma'am. Yes, okay. Ma'am. Unmute mute pannitanga sister.
இல்ல இல்ல எஸ் அவர் மீட் பண்ணிக்கிட்டாரா? நம்ம பேசின அவர் கேட்காதல்ல, கேட்க கூடாது. அவருக்கு நம்ம பேசுறது கேட்க கூடாது. Thank you, sir. Yes. Sir, you can close your line. Thank you, sir. Can you hear me, sir?